ஈஸியா தான் இருந்தது, ஒண்ணும் கஷ்டமா எல்லாம் இல்ல. இந்த ஒரு கேள்விதான் கொஞ்சம். அதுல வந்து திருப்பி கேரக்டர்ஸ் 2 பேர் தான் மாத்தாது, யுதிஷ்டரும் அர்ஜுனன் தான். போங்க மாத்தாஜி, மார்க்கு போயிடும். हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी। ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். हरे कृष्णा Okay, माताजी। fine. இப்போ 100க்கு நீங்க ஒரு 90 எடுத்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லையா? விஜயகுமாரி மாதாஜி, நீங்க புக்ஸுக்கு 17,000 டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்களா? வாய்ஸ் எதுவும் பிரேக் ஆகுது மாதாஜி, உங்களுக்கு வாய்ஸ் புரியல. நான் ஊருக்கு போனதுனால கட்ட முடியல மாதாஜி, நாளைக்கோ இல்ல நாளைக்கோ கட்டிடுறேன் மாதாஜி. இல்ல எனக்கு கன்ஃபர்மேஷனுக்காக கேக்குறேன். ஏன்னா நானு மோகன்தாஸ் பிரபுஜிக்கு சொன்ன இது மாதிரி நீங்க 17,000 பே பண்ணி இருப்பீங்க, கொஞ்சம் செக் பண்ணுங்கன்னு சொன்னேன் நான். அதனாலதான் உங்ககிட்ட ஒரு வாட்டி நான் கேட்டுக்கிறேன். நீங்க பண்ணுங்க, நிதானமாவே பண்ணுங்க, நோ இஷ்யூஸ். பட் சோ இட் ஷுடன்ட் பி எங்கேயாவது நீங்க வேற ஏதாவது ராங் நம்பர் போட்டு ஏதாவது எங்க போயிடுத்து வேணும், அதுக்காக தான் கேக்குறேன். ஓகே, நீங்க போட்டு முடிச்ச பிறகு நீங்க மோகன்தாஸ் பிரபுஜிக்கு அப்டேட் பண்ணிட்டு சரிங்களா? அப்பதான் அவரால் வந்து டெம்பிள் மட்டும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார் அவர் ஆக்சுவலி. ஓகே, எஸ் மாதாஜி, நோ ப்ராப்ளம். ஐ திங்க் இப்போ சுகாசேவா உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்படி நீங்க என்ஹான்ஸ் பண்ணுங்க. ஒன்லி டிவோட்டி சர்க்கிள்ல மட்டும் நீங்க பேசாதீங்க. ஏன்னா டிவோட்டிஸ் நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க ஆல்ரெடி. இப்போ புதுசா வந்திருக்கக்கூடிய லெவல் 1 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போய் நீங்க வந்து பண்ண முடியாது. ஓகே, அது வந்து அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாது. பிளஸ் அவங்க கிளாஸை விட்டு கிளம்பி போயிடுவாங்க அப்புறமா. ஓகே, டோன்ட் டூ தட் ஆக்சுவலி. பட் அவங்க லெவல் 2 வந்து லெவல் 2 முடிச்சு லெவல் 3க்கு போறக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல நீங்க பேசுனீங்கன்னா அவங்க ஒரு வேலையை ஏத்துப்பாங்க. ஓகே, அது வரைக்கும் நீங்க வந்து பாகவதம் கிளாஸுக்கு போங்கோன்னு மட்டும் நீங்க சொல்லணும். நேத்து அதிசயமா 40 people attended ஆக்சுவலி பாகவதம். ஓகே, இன்னைக்கு 39 பேர் 38 பேர் வந்தாங்க இன்னைக்கு. ஆஃப்டர் லாங் டைம் ஐ எம் சீயிங் ஆக்சுவலி அவ்வளோ க்ரௌட். அதாவது எல்லாருமே புது டிவோட்டிஸ் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஓகே, ஆமாங்க மாதாஜி, ஒரு சிலவங்க புது டிவோட்டிஸ் மாதாஜி. 38 மெம்பர்ஸ் மாதாஜி டுடே. டுடே 38, நேத்து 40 இல்லையா? எஸ் மாதாஜி, நேத்து 40 people attended. இட்ஸ் குட். சரி, அப்பதான் நீங்க இது வந்து நம்ம எப்பயோ பண்ணியிருந்தோம்னாக்க பாகவதத்துல என்னத்துக்கு 200-300 பேர் இருந்திருப்பாங்க. ஓகே, ஒருத்தர் ஒரு புக்கு வித்திருந்தா கூட 200 செட்டு வித்துட்டு போனோம். இட் இஸ் அவுட் த பர்டன். இப்போ ஒருத்தர் வந்து 5 செட்டு விற்கிறது ஈஸியா இல்ல ஒருத்தர் ஒரு செட்டு விற்கிறது ஈஸியா இல்லையா? ஸோ இட் இஸ் அ பர்டன் ஆக்சுவலி. ஸோ அதனால நம்ம வி ஹாவ் டு எப்படி நம்ம பக்தர்களை வந்து பாகவதம் கிளாஸ்க்கு வந்து அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறது வந்து முக்கியம். இப்போ இனி நீங்க எல்லாம் கூட கிளாஸ் எடுக்கிறீங்க, யூ ஷுட் புல் ஆக்சுவலி 5:30 கிளாஸ் வந்து வர வைக்கணும், 10-15 நிமிஷம். அதுக்கப்புறம் வந்து 6:30 மணி 6:45 கிளாஸ்க்கு சைத்தன்ய சரிதாமிர்தம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த புரிதல் வந்து கஷ்டமா இருக்கும் இல்லையா? அது வெரி ஹை லெவல் சயின்ஸ். அதனால ஃபர்ஸ்ட் பாகவதம் புரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் ஸ்லோவா இதுல வந்து அவங்க நிலை பெற்ற பிறகு அப்புறம் சைத்தன்ய சரிதாமிர்தம் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அது ஈஸியா இருக்கும் ஆக்சுவலி. இல்லை அவங்களுக்கு அது கூட கேட்க விருப்பம் தான், அதையுமே வந்து அவங்கள என்டர்டெயின் பண்ணிடுவோம். ஓகே, இங்கிலீஷில் கேட்கணும்னா நம்ம டெம்பிள் 8 o'clock லிங்கையும் கொடுத்து அதுலேயுமே வந்து ஜாயின் பண்ணி கேட்க சொல்லணும். சரி, பாகவதம் கேட்க தான் நம்ம வந்து உணர முடியும். நம்ம கேட்கலன்னா உணர முடியாது. இஃப் யூ ஆர் மிஸ்ஸிங் த ஹியரிங், ஸ்ரவணம் பண்ணலன்னா புரிதல் வராது. ஓகே, வித்தவுட் ஸ்ரவணம் வி கேன் நாட் டூ கீர்த்தனம். ஸ்ரவணத்தை நம்ம பக்குவம் பண்ணா மட்டும்தான் கீர்த்தனமே பண்ண முடியும். கீர்த்தனத்தை பக்குவம் பண்ணாதான் ஸ்மரணமே வரும் இல்லையா? அதனால்தான் அந்த காலைன்றாங்க இல்லையா? ஸோ அந்த காலையில கூட நம்ம வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லணும்னா ஸ்ரவணம் கீர்த்தனம் பண்ணாதான் விஷ்ணு ஸ்மரணமே வரும், இல்லைன்னா வராது. ஓகே, ஸோ இந்த 3த்துலயும் நாம பக்குவம் அடைஞ்சா மட்டும்தான் நம்மளால அடுத்து இருக்கக்கூடிய சேவைகள்லையுமே பக்குவம் அடைய முடியும், இல்லைன்னா கண்டிப்பா அடைய முடியாது. ஸோ என்கரேஜ் த டிவோட்டிஸ். ஐ திங்க் தாரணி மாதாஜி ஹஸ் டோல்ட் டு அட்டெண்ட் த கிளாஸஸ். அவங்க பேட்ச்ல இருந்தவங்க தான் 3PM இருக்கிறவங்க தான் அட்டென்ட் பண்ண மாதிரி இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அவங்க அப்படிதான் சொன்னாங்க. ஸோ ஐ திங்க் லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, ஸோ
ஸோ அதனால மற்ற டீச்சர்ஸ் எல்லாம் கூட வந்து சொன்னாதான் வந்து நடக்கும். நம்ம சொல்லலைன்னா கண்டிப்பா நடக்காது. லெவல் 1ல வந்து நீங்க ஒன்லி அட்டென்ட் பண்ணுங்க மட்டும் சொல்லுங்க. டோன்ட் ப்ரமோட் ஃபார் பாகவதம் புக்ஸ். இப்போ அவங்க லெவல் 2 முடிச்சு லெவல் 3க்கு போறாங்க பாருங்க, அப்ப நம்ம சொல்லலாம். அப்ப ஃபில்டர் ஆயிடுவாங்க, அவங்களுக்கு பக்குவம் இருக்கும், சொன்னா அவங்க வந்து கேட்டுப்பாங்க. ஓகே, ஸோ அதோட முக்கியத்துவம் சொன்னா புரிஞ்சுக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். டோன்ட் டெல் அபவுட் பாகவதம் புக்ஸ் இன் லெவல் 1. ஸோ அப்புறமா அவங்க நெக்ஸ்ட் கிளாஸ் நாளைக்கு வரவே மாட்டாங்க. இது என்னடா வம்பா போச்சுன்ட்டு அவங்க வரவே மாட்டாங்க. ஓகேவா? புரியறதா எல்லாருக்கும்? புரியுதுங்க மாதாஜி. லெவல் 5ல இருக்கிற ஒரு மாதாஜிக்கு சொன்னாலுமே அவங்க என்னன்றாங்க, இப்ப வேண்டாம், நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்றாங்க மாதாஜி. இன்னும் லெவல் 1க்கு என்ன சொல்றது மாதாஜி? அதுதான் நானும் சொல்றேன். லெவல் 5ல உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கே வந்து எல்லாமே ஃப்ரீயா வரணும் இல்லையா? எவ்ரிதிங் ஃப்ரீ. நம்ம எதுவுமே முயற்சியே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. விட்டுறணும் நம்ம. we have to leave. இறைவன் அனுகிரகம் எப்போ அவங்களுக்கு கிடைக்குதோ கிடைக்கட்டும்ட்டு போஸ்ட் அது பண்ணாதீங்க. அவங்க அவங்க சொல்றாங்க மாதாஜி, நான் அந்த ஃபர்ஸ்ட் கான்ட்ரோ மட்டும் வாங்கிட்டேன், வெள்ளூர்ல இருக்காங்க மாதாஜி, வாங்கிட்டேன் வெள்ளூர் இஸ்கான்ல, நான் வந்துட்டு பொறுமையா வாங்கிக்கிறேன், இப்ப என்னால முடியாது. விடுங்க விடுங்க, பரவாயில்ல. சில பேர் வந்து அதனுடைய அனலைஸ் பண்ணி தான் புரிஞ்சுன்னு தான் வாங்கணும்னு நினைப்பாங்க. அதனால அவங்கள நம்ம போர்ஸ் பண்ண வேண்டாம். சில பேருக்கு சமர்ப்பணம் இமீடியட்டா இருக்கும். அவங்களுக்கு வந்து நீங்க வந்து எடுத்துறீங்க. யாருக்குமே வந்து திணிக்க கூடாது. திணிச்சா அது வந்து நல்ல ஒரு உணர்தலை கொடுக்காது அவங்களுக்கு. இது என்னடா இவங்க எப்ப பாரு இதை வாங்க அதை வாங்க சொல்றாங்களே அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங் வந்துடும். ஸோ அதனுடைய மகத்துவத்தை வந்து நீங்க சொல்றீங்கன்னாக்கா அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அவங்க புரிஞ்சுப்பாங்க. தெர் இஸ் பிபிடி ஆல்சோ. அந்த வேதப்பிரியா மாதாஜி கொடுத்த பிபிடி நம்ம கௌரங்க குரூப்ல இருக்கு. டீச்சர்ஸா இருக்கிறவங்க அவங்க வந்து அதை எடுத்து, ஐ திங்க் மல்லிகா மாதாஜி இங்க தான் இருக்காங்க, சுகா சேவா லீடர் ஒன்லி இஸ் ஹியர். ஓகே, அதை எடுத்து நீங்க வந்து யூ கேன் கிவ் இட் டு சம் ஒன் அண்ட் தென் நீங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கூட நீங்க என்ன பண்ணலாம், அந்த ஸ்லோகங்களை சொல்லி நீங்க யூ கேன் டூ தட். ஆக்சுவல் சுகா சேவை பத்தி லெவல் 3லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. டோன்ட் டூ இன் லெவல் 2 அண்ட் லெவல் 1. லெவல் 1 லெவல் 2ல நீங்க பாகவதம் கிளாஸஸை க்ளோரிஃபை பண்ணணும், எந்த டீச்சரா இருந்தாலுமே. ஸோ பாகவதத்தை நீங்க குளோரிஃபை பண்றீங்கன்னா பகவானை நீங்க வந்து புகழாரம் சுட்டுறீங்க, அவ்வளவுதான். மற்றபடி சொல்லி கொடுக்குறவங்களுக்கு எந்த புகழாரங்கள்லாம் கிடையாது இந்த இடத்துல. யாருமே எதிர்பார்க்கவும் கூடாது, யாரும் எதிர்பார்க்கவும் இல்லை. ஓகே, ஸோ இதெல்லாம் ஒரு வாய்ப்பு பகவான் கொடுத்துருக்காரு, அதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அதோட சரி. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதுல எந்த கிரெடிட்டுமே நமக்கு கிடையாது. ஸோ அதனால நீங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து டூ த திங்ஸ். ஓகே, 43 தானே நம்ம வாசிக்கணும். அப்புறம் மாதாஜி, நேத்து நான் சொன்னேன்ல மாதாஜி, அந்த டிவோட்டி என்ன சொல்றாருன்னா, நான் லெவல் 2 நம்ம இதுலயே ஜாயின் பண்ணிக்கிறேன்றாரு. அப்ப லெவல் 2 ஜாயின் பண்ண வைக்கட்டுமா மாதாஜி? யாரு? அந்த முருகன்றவர் தமிழ் கீதால இருந்தாரு மாதாஜி. ஓகே, அவர் வந்துட்டு இனிஷியேஷன் எடுத்துக்கிறேன்னு கேட்டாரு. நேத்து உங்ககிட்ட கேட்டப்போ நீங்க வேண்டாம், அவருக்கு இனிஷியேஷன் நம்ம இதுல கொடுக்க வேண்டாம்னு சொன்னீங்க. அவர் என்ன சொல்றாரு, நான் லெவல் 2 நம்ம இதுலயே ஜாயின் பண்ணிக்கிறேன்றாரு. ஜாயின் பண்ண வைக்கலாம். பண்ணிட்டோம். படிக்கிறது பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. இஸ் அசோசியேட்டட் வித் முரளிஷாம் பிரபுன்னா, முரளிஷாம் பிரபு அண்ட் என்என்டி பிரபுஜி ஆர் லைக் பிரதர்ஸ். ஓகே, ஸோ அவருக்கு தெரிஞ்சு என்என்டி பிரபுஜி கிட்ட வந்தாருனாக்கா அப்ப என்என்டி பிரபுஜி என்ன கேட்பாரு, எதுக்கு நான் வேணான்னு சொன்னது வந்து நிஜம். ஓகே, ஸோ அதனால ஒரு இடத்துல இருக்கிறவங்க வந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. அதுக்கு என்ஓசி எல்லாம் கேட்பாங்க. பிகாஸ் இது லைவ்ல போயிட்டு இருக்கிறதுனால எனக்கு ஐ திங்க் ரியலிஸ்டிக்கா நடந்த ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் இந்த லைவ் போன பிறகு சொல்றேன் நான் ஆக்சுவலி. எஸ் மாதாஜி. ஓகே, ஸோ அப்ப என்ன ஆகும்னாக்கா அந்த அந்த டிவோட்டி வந்து ரெண்டு இல்லாத இடமா வந்து மாட்டிக்குவாங்க. ஓகே, ஸோ ஐ டோன்ட் வாண்ட். அவருக்கும் கஷ்டம், யாரு பக்தரா இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம். ஓகே, ஒரு பக்தர் பேர் மட்டும் நான் சொல்லலை, ஒரு பக்தர் நம்ம கோயிலோட அசோசியேஷன், ஆனா அவங்க தமிழ் கீதாவிலையுமே படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ டைரக்டா வந்து என்என்டி பிரபுஜி கிட்ட போனாங்க. நான் வந்து தமிழ் கீதாக்கு போறேன், எனக்கு வந்து என்ஓசி கொடுங்கன்னு கேட்டாங்க. என்என்டி பிரபுஜியும் ஓகே சொல்லியாச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவங்க போய் அந்த தமிழ் கீதால கேட்டப்போ, நீங்க வந்து அங்கதான் உங்களுடைய எல்லாமே சேவைகள், உங்க இனிஷியேஷன்லாம் இங்கதான் நடந்திருக்கு, நீங்க வந்து அங்கேயே இருங்க, இங்க வராதீங்கன்னு சொல்லிட்டாரு அவர். இப்ப என்னாச்சு, இங்க அதாவது பேசிட்டு போன அந்த பக்தர் இங்கேயும் இருக்க முடியல, அங்கேயும் இருக்க முடியாது, அவங்களுக்கு ஒரு ஃபீலிங். ஆனா இருந்தாலும் அவங்களுக்கு இங்க சேவை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே, சி வி ஆர் நாட் டிஸ்கிரிமினேட்டிங்.
ஆனா அந்த ஃபீலிங் வந்து கண்டிப்பா ஹர்ட்ஃபுல் ஃபீலிங்கா இருக்கும். வேண்டாமே யாருக்குமே. அவர் வந்து முரளிஷாம் பிரபுவோட நல்ல அசோசியேஷன் இருந்தா அவரே வந்து அதை ஏற்பாடு பண்ணுவார். ஓகே. ஸோ ஓகே மாதாஜி. ஏன்னா இது காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். இது நாளைக்கு இவர் முரளிஷாம் பிரபுஜி கிட்ட வந்து என்ஓசி கேட்கணும்னா அது கஷ்டமாயிடும். ஓகேவா? ஸோ ஏன்னா அங்கேயே அவர் என்ஓசி அங்கேயே சேவை பண்றதுனால அவர் சொல்லுவார் நீயே அங்க போற இங்கேயே பண்ணுன்னு சொல்லுவாரு இல்லையா? இதெல்லாம் ப்ராப்ளம்ஸ் தான். படிக்கிறதுக்கு அவருக்கு ப்ராப்ளம் இல்லை, அவர் இங்க கண்டினியூ பண்ண சொல்லணும். அது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. சரி, நம்மளால என்ன ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம பண்ணலாம். இல்லாதப்ப நம்ம விட்டுறணும். நம்ம கெப்பாசிட்டி என்னவோ அது மட்டும் அந்த ஸ்கோப்போட நம்ம நிறுத்திக்கணும். ஏன்னா அவங்க 2 பேருமே ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பிரதர்ஸ் தான் சொல்லுவார் அவர். என்என்டி பிரபுஜி மை யங்கர் பிரதர் அப்படின்னுவார் முரளிஷாம் பிரபுஜி. அதனால 2 பக்தர்களுக்கு மத்தியில வந்து நாம வி ஷுட் நாட் டூ. ஓகே, அதனால அவரை வந்து ஆஸ்க் ஹிம் டு கண்டினியூ த கிளாஸஸ். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவர் கேட்க சொல்லுங்க, நோ இஷ்யூஸ். சேவை எங்க பண்றாரு அவங்களே ரெகக்னைஸ் பண்ணுவார். போய் அவரே கேட்க சொல்லுங்க, இந்த மாதிரி அந்த டெம்பிள்ல வந்து பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, ஆனா நான் இங்கேயே இருக்கிறதுனால எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமா? ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் கேட்கலாம், செகண்ட் இனிஷியேஷன் தான் டெம்பிளா டிசைட் பண்ணி கொடுப்பாங்க. எஸ் மாதாஜி. ஓகே ஃபைன். ஓ அதனால ஓகே மாதாஜி. யா 43 மாதாஜி. எஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधाकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. क्षीरवासा निराहारो भक्तवान् मुक्तमूर्जतः तस्यन्नात्मनो रूपं जडोन्मत्तपिचाच्वत् अनवेक्ष्यमानो निरगात् அஸ்ருண்வன் பதிரோ யதா. எஸ். விஜயகுமாரி மாதாஜி, உங்கள் நெட்வொர்க் கரெக்டா இருந்தா வாசிங்க, மொழிபெயர்ப்பு போட்டுறேன். எஸ் மாதாஜி, மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு யுதிஷ்டிர மகாராஜன் கிழிந்த ஆடையை அணிந்து கெட்டியான உணவு வகைகளை கைவிட்டு தலைவிரி கோலத்துடன் பேசுவதை நிறுத்தி கொண்டார். இவை அனைத்தும் சேர்ந்து அவரை ஒரு வேலையற்ற துஷ்டனை போல் அல்லது பித்தனை போல் காட்சியளிக்க செய்தது. அவரது சகோதரர்களின் தயவை அவர் நம்பியிருக்கவில்லை. மேலும் ஒரு செவிடனை போல் அவர் எதையும் கேட்கவும் இல்லை. பொருளுரை. இவ்வாறு எல்லா புற விவகாரங்களிலிருந்தும் விடுபட்ட அவர் அரச வாழ்வையும் குடும்ப கௌரவத்தையும் முற்றிலும் துறந்தார். மேலும் எல்லா சூழ்நிலைகளிலும் தம்மை ஒரு ஜடம் போலவும் பித்து பிடித்த துஷ்டனை போலவும் அவர் காட்டிக்கொண்டார். இதுவரை அவருக்கு உதவி வந்த அவரது சகோதரர்களின் தயவையும் அவர் துறந்தார். முற்றிலும் சுதந்திரமான இந்நிலை தூய அச்சமற்ற நிலை என்றும் அழைக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க யுதிஷ்டிர மகாராஜ் என்ன பண்றார், அவருடைய அரச பதவியை வந்து அவர் வந்து ஐ திங்க் தியாகம் பண்ணிடுறார். ஏன்னா பகவான் கிளம்பியாச்சு, இனிமே நாம கிளம்பணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் நாரத மகரிஷி கிட்ட இருந்து வந்திருக்கு. ஆல்ரெடி அவர் வந்து சொல்லிட்டு தான் போனார். அந்த காலகட்டங்கள் இப்பொழுது வந்து விட்டது என்று எண்ணி அவர் வந்து இன்னும் நம்ம அரச பதவியை தியாகம் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சு கெட்டியான உணவு வகைகள்னா சாலிட் ஃபுட்டு இல்லையா, அதாவது உணவு வகை
இது நிறைய வாட்டி நான் யோசிக்கிறது உண்டு. ஸோ உணவு என்பது நம்ம நம்ம இதுல படிக்கும் பொழுது கூட எந்த மாதிரியான உணவுகள் நாம சாப்பிடணும், எந்த மாதிரியான உணவுகள் வந்து தவிர்க்கணும் இல்லையா, இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். சத்வீகமான உணவு, அடுத்து வந்து ரஜகுணத்துல இருக்கக்கூடிய உணவு, தமசுக்கு உணவு, இதெல்லாமே இருக்கு. 3 வகையான உணவுகள் இருக்கு இல்லையா. ஸோ அதோட குவான்டிட்டி இல்லையா, அளவுலையுமே நம்ம பார்க்கணும். இங்க நமக்கு குவான்டிட்டி தான் கொஞ்சம் இடிக்கும் இல்லையா. சில பேருக்கு வந்து தேவையற்ற ஜங்க் ஃபுட்டு தான் வந்து ரொம்ப விருப்பமா இருக்கும். ஸோ சாத்விகமா சாஃப்டா இருக்கக்கூடிய உணவு வந்து அது வந்து அவ்வளோ டேஸ்டே இல்லையே அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா. ஸோ அந்த இது வந்து பார்க்கும்பொழுது கெட்டியான உணவு வந்து நமக்கு வந்து இன்னும் இந்த உடலோட என்னது இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட் இதெல்லாமே வந்து நம்ம எப்பவுமே ஒட்டின்னு இருக்கோம் இல்லையா. இதை சாப்பிட்டா நல்லா இருக்கும், அதை சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதே வந்து நீராகாரம் இல்லையா. இல்லையா சில நம்ம எப்படி துருவ மகாராஜ் என்ன பண்ணார், ஆக்சுவலி அவர் என்ன சாப்பிட்டார் தவ வாழ்க்கை பண்ணும்பொழுது இல்லையா. ஸோ 3 நாட்களுக்கு ஒரு முறை, அதுக்கப்புறம் வந்து அவர் இலையெல்லாம் காஞ்ச இலையெல்லாம் சாப்பிட்டார். காஞ்ச இலையெல்லாம் சாப்பிட்டார் இல்லையா. சுவாசமே அவருக்கு வந்து உணவானது கடைசியில இல்லையா. 6 திங்களுக்கு ஒரு சுவாசம், அதாவது அந்த அளவுக்கு வந்து அவர் நீண்ட, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பூரக்கா கும்பக்கா வந்து அவ்வளோ பெருசு. ஓகே, அடுத்து வந்து ரேச்சக்கா. இப்படி நம்ம 6th சாப்டர் பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லையா, பூரக்கா கும்பக்கா ரேச்சக்கா. ஸோ இதெல்லாம் எதுக்கு, உணவுல தான் ஃபர்ஸ்ட், நம்ம வாயில தான் நம்ம ஃபர்ஸ்ட் கண்ட்ரோலே எங்க வரணும்னா நம்ம வாயில தான். ஸோ உணவு என்ன உட்கொள்கின்றோமோ அந்த பாவம் வந்து நம்ம கிட்ட வெளிப்படும். எந்த மாதிரியான உணவு நாம் சாப்பிடுறோமோ அந்த மாதிரியான அந்த பாவம் இல்லையா நம்ம கிட்ட அது வரும். ஸோ அதனால நம்ம சாத்விகமான உணவு நாம எடுத்துக்கொண்டால் நம்ம இடத்துல வந்து சாத்விகமான குணாதிசயங்களுமே வந்து அபிவிருத்தி அடையும். அதனால நம்ம வந்து சாந்தமா இருக்கக்கூடிய நிலை, பொறுமையா இருக்கக்கூடிய நிலை, இதெல்லாமே நமக்கு வந்து கைகூடும். அதெல்லாம் நம்ம பிராக்டிஸ் பண்ணா கண்டிப்பா நம்மளால பழக்க முடியும். அதே ரஜசிக் உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து சாத்விகமான செயல்முறையில வந்து நம்ம செயல்படணும்னா கண்டிப்பா முடியாது இல்லையா. சோ இங்க துறவரம் என்பது எங்க தொடங்கனாக்கா முதல்ல நாக்கு இல்லையா, உரிமை, அதாவது நம்மளுடைய உரிமை என்ற ஒண்ணு இருக்கு இல்லையா. நமக்கு எனக்கு இன்னும் என்னுடைய இது இல்லையா அப்படின்னு நம்ம அந்த பொசஷன்ஸ் எல்லாமே நம்ம விடணும். பௌதீகமா இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் மீது இருக்கக்கூடிய நம்முடைய உரிமையை வந்து நாம கண்டிப்பா விடணும். இப்ப அரசனாக இருப்பவர் அரச பதவிதான் அவருடைய உரிமை இல்லையா. அதையே வந்து யுதிஷ்டிர மகாராஜா தியாகம் பண்ணிட்டார் இல்லையா. ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தாச்சு, ஹியரிங் ஃப்ரம் த ஹையர் அத்தாரிட்டி, அது ரொம்ப முக்கியம். அண்ட் தென் அவங்க சொன்னபடி நம்ம எடுத்து நடந்து போறது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா. சோ கிருஷ்ணர் கிளம்பிட்டாருன்ற செய்தி வந்தாக்கா நீங்களும் வந்து கிளம்பணும்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தார். அதனால ஓகே, அந்த தருணம் வந்ததுனால இமீடியட்டா அவர் ரெனவுன்ஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டார். தலை விரி கோலத்துடன் ஸோ பேசுவதை நிறுத்தி கொண்டார். ஃபர்ஸ்ட் உணவு, பேசுறது, இங்க கண்ட்ரோல் ஆச்சுன்னா மற்றது எல்லாமே கண்ட்ரோல் வந்துடும். ஆனா இதை கண்ட்ரோல் பண்றதுதான் ரொம்ப கஷ்டம் இல்லையா. நமக்கு தான் ஆத்திரம் ஜாஸ்தி இல்லையா. ஸோ பேசிடுவோம் நம்ம, இதெல்லாம் நமக்கு உண்டு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பக்குவத்தை நம்ம கொண்டு வரும், எந்த மாதிரி உணவு சாப்பிடணும் இல்லையா. ஸோ இங்க அவர் என்ன பண்ணாரு, எட்டியான உணவை சாப்பிட்றத வந்து நிறுத்திட்டார். ஓகே, டைஜஷன். அடுத்து வந்து பேசுவதையுமே நிறுத்தி கொண்டார். எதுவுமே சொல்லாம தான் அவர் கிளம்பிடுறார். அவருடைய தமையன்களுக்கு கூட அவர் எதுவுமே சொல்றது இல்லை. இவை அனைத்தும் சேர்ந்து அவரை ஒரு வேலையற்ற துஷ்டனை போல் அல்லது பித்தனை போல் காட்சியளிக்க செய்தது. ஸோ கண்டிப்பா அவரது சகோதரர்களின் தயவை அவர் நம்பி இருக்கவில்லை. நாட்டை ஆளும் பொழுது கண்டிப்பா ஒரு இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா அவருடைய தமையன்களுடைய இது சப்போர்ட்டோட தான் அவர் செய்தார் இல்லையா. அந்த அவர் தேசத்தையே வந்து 5 பாகங்களாக ஆளக்கூடிய அந்த இது அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே ஒருத்தருக்குமே கொடுத்திருந்தார். ஸோ அதனால அவங்கவுங்களுடைய தான் வந்து ஆட்சி பண்ணியிருந்தாங்க இல்லையா. ஸோ அது போல மேலும் ஒரு செவிடனை போல் அவர் எதையும் கேட்கவும் இல்லை. இப்ப நமக்கு இது யார் ஞாபகப்படுத்துறது, ஜடபாரதரை ஞாபகப்படுத்து இல்லையா. அவரும் அப்படிதான் இருந்தார். அவதூதா நிலை. சோ ரிஷபதேவர், ஓகே, ரிஷபதேவர், ஜடபாரதர், இதெல்லாம் நம்ம கண்டிப்பா பார்க்கணும். ஏன் நம்ம நித்யானந்த பிரபு கூட அதே மாதிரிதான் அவதூதா இல்லையா.
சோ இவ்வாறு எல்லா புற விஷய விவகாரங்களிலிருந்து விடுபட்ட அவர் அரச வாழ்வையும் குடும்ப கௌரவத்தையும் முற்றிலும் துறந்தார். மேலும் எல்லா சூழ்நிலைகளிலும் தம்மை ஒரு ஜடம் போலவும் பித்து பிடித்த துஷ்டனை போலவும் அவர் காட்டிக்கொண்டார். வெளிப்புற தோற்றத்துல எப்படிதான் இருப்பாங்க, உள்ளுக்குள்ள அவங்க எப்படி இருப்பாங்க, டிரான்ஸ்டென்டல், அதாவது பாத்தீங்கன்னா தெய்வீக நிலையில அவங்க வந்து ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பாங்க. இன்டர்னல் எக்ஸ்டர்னல் இல்லையா, வெளிப்புறம் பௌதிகம், உள்புறம் வந்து ஆன்மீகம். ஓகே, ஆன்மீகத்துல முழுசா திளைத்திருப்பவர்கள் எப்பவுமே வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க. தான் ஆன்மீகத்துல வந்து ரொம்ப மேன்மை நிலையை அடைந்து விட்டோம் எப்பவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து அவங்களுடைய செயல்களிலுமே அதை வந்து வெளிப்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஓகே, சோ இதுவரை அவருக்கு உதவி வந்த அவரது சகோதரர்களின் தயவையும் அவர் துறந்தார் இல்லையா. முற்றிலும் சுதந்திரமான இந்நிலை தூய அச்சமற்ற நிலை என்று அழைக்கப்படுகிறது. அப்போ அவரு யாருடைய தயவுமே எதிர்பார்க்காம இருக்காங்கன்னா, நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு காலகட்டத்துல ஒருத்தருடைய தயவை நம்ம எதிர்பார்த்துதான் இருக்கணும் இல்லையா. சோ அப்படிப்பட்ட நிலை இருக்கக்கூடிய ஒருத்தர் யாருடைய தயவை எதிர்பார்த்திருப்பாங்க, எல்லாம் வல்ல இறைவன் ஒருத்தரை மட்டும்தான் நம்பி இருப்பாங்க. த மர்சி ஆஃப் த லார்ட், அவ்வளவுதான். அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. அதுதான் ஒருத்தருக்கு வந்து அச்சமற்ற நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ யூ கேன் சி தட் அபயம் பார்க்கலாம் இல்லையா. அவங்க கிட்ட வந்து அந்த அபயம் எனக்கூடிய அந்த உணர்வை வந்து நம்மளால உணர முடியும். தைரியமா இருக்கக்கூடிய தன்மை. ஸோ அதாவது இறைநிலையினுடைய உத்தமமான நிலையை உணர்ந்த ஒரு ஆத்மா வந்து அவரை அந்த இறை உணர்வுக்கு வந்து நாம வந்து சரணாகதி அடைந்தால், இறைவனுக்கு நாம சரணாகதி அடையும் பொழுது அனைத்தையுமே அவர் வழி நடத்தி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லையா. அந்த திடமான நம்பிக்கை தான் பயமற்ற நிலையை வந்து ஒருத்தருக்கு வந்து ஏற்படுத்தி. எல்லாமே இன்டர்லிங்க் தான். ஓகே, ஸோ நம்ம எதுக்கெல்லாம் பயப்படுறோம், அதாவது நம்முடைய காமனா பார்த்தீங்கன்னாக்கா உண்ணுதல், உறங்குதல் இல்லையா, உணர்தல், தற்பாதுகாப்பு செய்து கொள்ளுதல். ஸோ இந்த பாதுகாப்பு எதுக்கு செய்யறோம், நமக்கு பயத்திலிருந்து வெளிப்படுறதுக்காக தான். ஃபியர், பாதுகாப்பு, இது ரெண்டுமே வந்து இன்டர்லிங்க். ஓகே, இதெல்லாம் தான் பௌதிகத்துல நமக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள். உணவு கிடைக்குதா, ஓகே, கிடைக்கலன்னா கஷ்டம். உறங்குவதற்கு இடம் கிடைக்கிறதா, ஓகே, கிடைக்கலன்னா கஷ்டம் இல்லையா. ஸோ அதே மாதிரி புலன் நுகர்ச்சிக்கான வாய்ப்புகள் இருக்கா, அது ஓகே, இல்லைன்னா கஷ்டம் இல்லையா. பயமற்ற நிலை இருக்கா, தட் இஸ் ஃபைன். பயம் இருந்தா கஷ்டம். பாதுகாப்பு, பயம், இதை பத்தி யாருக்குமே இந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்க முடியாது இல்லையா. பர்மனண்டான பாதுகாப்பு யாருக்குமே கிடையாது இந்த உலகத்துல. நாம நினைக்கலாம் எல்லாமே செக்யூரிட்டி போட்டு நம்ம எல்லாத்தையுமே வந்து எலக்ட்ரானிக் லாக் எல்லாமே போட்டு வச்சிருக்கிறோம். ஆனாலும் அதுவுமே நமக்கு 100% பாதுகாப்பு கொடுக்குமானா கண்டிப்பா கிடையாது. இதெல்லாம் நம்முடைய சாட்டிஸ்பாக்சனுக்காக நம்ம பண்ணி வைக்கிறோம் இல்லையா. ஸோ அதை நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டங்கள் அப்படி காலம் சூழலுக்கு ஏற்றவாறு செயல்படும் விதம் வந்து மாற்றம் உண்டு. ஆனா அதுதான் நமக்கு நித்தியமான ஒரு தீர்வுன்றன்னு நம்ம எடுத்துக்க கூடாது. நித்தியமான தீர்வு ஒன்று இறைவனுடைய திருவடிகள் தான். ஸோ சமயோஜித புத்தியை கொண்டு நாம் இதெல்லாம் நாம் செய்தாலும் அதற்கு மேல இறைவன் இடத்துல நாம தாழ்பணியதுதான் ரொம்ப முக்கியம். முதன்மை ஸ்தானம் அவருக்கு. ஓகே, அப்போ நமக்கு இந்த தூய அச்சமற்ற நிலையை உணரக்கூடிய பக்குவம் என்பது கிடைக்கும். நம்ம கிருஷ்ண உணர்வே நம்ம எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்னா, நம்ம செயலாற்றக்கூடிய விதத்தை கொண்டுதான் இறைநிலையே உணர முடியும். ஓகே, இல்லைன்னா நமக்கு ரியலைசேஷன்ஸ் வராது. அதனால நிறைய சிரவணம், நிறைய கீர்த்தனம், இதுல நம்ம வந்து நம்மள ஆழ் மனசோட நம்மள வந்து நம்ம அதுல ஈடுபடுத்திட்டோம்னா கண்டிப்பா இறைவனை உணரக்கூடிய பக்குவம் நமக்கு இறைவனே நமக்கு கொடுப்பார். நம்ம யார்கிட்டயுமே தேட வேண்டாம். ஓகே, பை த மர்சி ஆஃப் த லார்ட். ஸோ நம்ம குரு என்ன நமக்கு சொல்லி இருக்காரோ அதை நம்ம அப்படியே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிட்டே போனோம்னா இறைவனுடைய கருணை நமக்கு கிடைக்கும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய செயல். ஓகே, உதீசீம் பிரவேசாசாம் கதபூர்வா மகாத்மபிஹி ருதி பிரம்ம பரம் தியாயன் நாவர்த்தேதயது கதஹ. எஸ், பத்மா மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 44 மொழிபெயர்ப்பு. பிறகு அவர் பரமபுருஷ பகவானை பற்றிய சிந்தனையில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதற்காக இதற்கு முன் அவரது முன்னோர்களும் மகான்களும் ஏற்ற வழியை பின்பற்றி வடக்கு நோக்கி புறப்பட்டார். மேலும்
சென்ற இடமெல்லாம் இதே முறையில்தான் அவர் வாழ்ந்தார். பொருளுரை: யுதிஷ்ட மகாராஜன் அவரது முன்னோர்கள் மற்றும் பகவானின் சிறந்த பக்தர்கள் ஆகியோரின் அடிச்சுவடுகளை பின்பற்றினார் என்பது இப்பதத்திலிருந்து தெளிவாகிறது. உலக மக்கள், குறிப்பாக உலகின் ஆரியவர்த்த பிரதேசத்தில் வாழ்ந்தவர்கள் வர்ணாசிரம தர்ம முறையை உறுதியாக பின்பற்றி வந்தனர். வாழ்வின் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் எல்லா குடும்ப தொடர்புகளையும் கைவிடுவதின் முக்கியத்துவத்தையே அந்த வர்ணாசிரம தர்ம முறை வற்புறுத்துகிறது. இதற்கேற்பவே முன்பு கல்வியும் பயிற்சியும் அளிக்கப்பட்டது. எனவே யுதிஷ்ட மகாராஜனை போன்ற மரியாதைக்குரிய ஒருவர் தன்னுணர்வையும் பரமபதத்தையும் அடைவதற்காக எல்லா குடும்ப தொடர்புகளையும் துறக்க வேண்டியதாயிற்று. எந்த அரசரும் மரியாதைக்குரிய நபர்களும் சாகும் வரை குடும்ப வாழ்வை தொடர மாட்டார்கள். ஏனெனில் அது தற்கொலைக்கு சமமானது என்றும் மனித வாழ்வின் பூரணத்துவத்தை அடைவதற்கு எதிரானதென்றும் கருதப்பட்டது. எல்லா குடும்ப சுமைகளிலிருந்தும் விடுபட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஒருவரை பூரணமாக அர்ப்பணித்துக் கொள்வதற்கு இம்முறை சிபார்சு செய்யப்படுகிறது. ஏனெனில் இது அதிகாரபூர்வமான வழியாகும். குறைந்தது வாழ்வின் இறுதி கட்டத்திலாவது ஒருவர் பகவானின் பக்தராக வேண்டும் என்று பகவத்கீதையில் 18.62 அர்ஜுனனால் உறுதி செய்யப்படுகிறது. இவ்வாறாக வீட்டை துறந்து வடக்கு நோக்கி புறப்பட்ட யுதிஷ்ட மகாராஜன் அவரது முன்னோர்கள் மற்றும் சிறந்த பக்தர்கள் ஆகியோரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி இடைவிடாமல் பகவான் கிருஷ்ணரின் சிந்தனையிலேயே ஆழ்ந்திருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன மாதஜா அர்ஜுனன் சொன்ன மாதிரின்னு போட்டிருக்கு. அர்ஜுனன் என்ன செய்தார் ஆக்சுவலி கடைசியில பகவத்கீதை போதனைகளை எண்ணி அதுலயே அவர் ஆழ்ந்து விட்டார் அப்படின்னு தான் நம்ம நிறைவு பண்ணோம். ஞாபகம் இருக்கா? அதனால அப்படி சொல்றாங்க. எஸ் இல்லையா? பிறகு அவர் பரமபுருஷ பகவானை பற்றிய சிந்தனையில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதற்காக இதற்கு முன் அவரது முன்னோர்களும் மகான்களும் ஏற்ற வழியை பின்பற்றி வடக்கு நோக்கி புறப்பட்டார். எல்லாருமே வடக்கு நோக்கி தான் செல்றதே. மேலும் வடக்கு எதை சொல்றாங்க ஆக்சுவலி? எதுக்கு வடக்கு நோக்கி போறாங்க? அதனாலதான் நம்ம சாப்பிடும்போது, அதாவது ஆன்மீகத்துல முன்னேற்ற பாதையை அடையணும்ன்றதுக்காக தான் வடக்கு நோக்கி போறது. திஸ் வாட் நான் இப்ப எல்லாம் படிச்சதுல இருந்து புரிஞ்சது அதுதான். ஓகே, சோ நம்ம முந்தைய தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர்கள்லாம் கூட பாத்தீங்கன்னா அவங்களுமே வடக்கிருந்து உயிர் துறந்தாங்கன்னு தான் சொல்லுவாங்க. வடக்கிருந்து உண்ணா நோன்பு இருந்து, ஆமா, உண்ணா நோன்பு இருந்து அவங்க உயிரை ரெண்டு பேருமே வடக்கு நோக்கி சென்றார்கள். வடக்கு நோக்கி. அது என்ன ஸ்பெஷாலிட்டின்னு தெரியல மாதாஜி. அதுதான் சொன்னேன்ல, வடக்கு என்பது ஆன்மீகத்திற்கு சம்பந்தப்பட்டது. ஓகே, சோ அதனாலதான் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான பாதை வடக்கு நோக்கி, இமாலயத்தை நோக்கி செல்வது ஆக்சுவலி. அதனாலதான் வடக்குன்னு சொல்றது ஆக்சுவலி. ஓகே, சென்ற இடமெல்லாம் இதே முறையில் தான் அவர் வாழ்ந்தார் அப்படின்னா ஆழ்ந்த சிந்தனையில் எப்பொழுதுமே இறைவனை எண்ணி அவர் வாழ்ந்திருக்கார். யுதிஷ்ட மகாராஜன் அவரது முன்னோர்கள் மற்றும் பகவானின் சிறந்த பக்தர்கள் ஆகியோரின் அடிச்சுவடிகளை பின்பற்றினார் என்பது இப்பதத்திலிருந்து தெளிவாகிறது. உலக மக்கள், குறிப்பாக உலகின் ஆரியவர்த்த பிரதேசத்தில் வாழ்ந்தவர்கள் வர்ணாசிரம தர்ம முறையை உறுதியாக பின்பற்றி வந்தனர் இல்லையா? அதாவது ஆரியன்ஸ் அவங்கள பத்தி சொல்றாங்க, நார்த் இல்லையா? நம்ம எல்லாமே திராவிடியர்கள், அவர்கள் ஆரியர்கள். அவங்க வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றி இருக்காங்க. ஓகே, அவங்களுடைய வர்ணத்திற்கேற்றவாறு அவங்களுடைய செயல்களை எல்லாம் அவங்க பக்குவமா பண்ணியிருக்காங்க. இதற்கேற்பவே முன்பு கல்வியும் பயிற்சியும் அளிக்கப்பட்டது. எனவே யுதிஷ்ட மகாராஜனை போன்ற மரியாதைக்குரிய ஒருவர் தன் உணர்வையும் பரமபதத்தையும் அடைவதற்காக எல்லா குடும்ப தொடர்புகளையும் துறக்க வேண்டியதாயிற்று இல்லையா? அந்த காலகட்டத்துல அது அப்ளிகபிள். இப்ப நாம விட்டு போக முடியாது. வீட்லயே நாம இறைவனுக்கு தொண்டாற்றுவதற்கான பாதை என்ன அப்படிங்கறத நாம தேடிக்கணும். ஓகே, எந்த அரசரும் வடக்கு நோக்கி அமர்ந்து நம்ம செய்யணும் மாதாஜி. அப்படின்லாம் இல்ல. தீர்த்த ஸ்ரவா அப்படின்னு ஒண்ணு சொல்றோம். ஸ்ரவண மங்களா
அப்படின்னு வந்து பகவானுக்கு வந்து சொல்லக்கூடிய நாமம் இது. 2வது காண்டத்துல வந்து 7வது அத்தியாயத்துல 15, 16வது ஸ்லோகங்கள்ல வருது. ஆக்சுவலி தீர்த்த ஸ்ரவா. தீர்த்த ஸ்ரவா, தீர்த்தம் என்றாலே நமக்கு தெரியும் கஷேத்ராடனம் இல்லையா? ஸோ ஸ்ரவா என்பது என்னன்னாக்கா, எல்லாருக்குமே வந்து நம்ம தீர்த்த ஸ்தலத்துக்கு போனா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கஷேத்ராடனம் போகும்போது நம்ம வந்து அங்க இருக்கக்கூடிய ஸ்நானங்கள் பண்ணுவோம் இல்லையா? ஆனா அதை காட்டிலும் அங்க இருக்கக்கூடிய சாதுக்கள் இடத்துல இருந்து நாம வந்து பக்தியினுடைய மேன்மையை பற்றி நம்ம கேட்டாலே நம்ம வந்து அநேக முறை அந்த தீர்த்த தலத்துல ஸ்நானம் பண்ணதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸ்ரவா என்றால் ஸ்ரவணம். ஓகே, ஸோ அது போல நமக்கு போகக்கூடிய அந்த வாய்ப்பு இல்லைன்னாலும் நாம இருக்கக்கூடிய இடத்திலேயே நம்ம வீட்டிலேயே வந்து பகவானுடைய நாமங்களை நாம வந்து அவருடைய புகழ் ஆரங்களையும் நாமங்களை உச்சாரணம் பண்றதுதான் வந்து தீர்த்த ஸ்ரவம் என்று பெயர் ஆக்சுவலி. ஓகே, இன்னொன்னு வந்து ஸ்ரவண மங்களம். மங்களம் என்றாலே வந்து நல்லது, ஆஸ்பீஷியஸ் இல்லையா? ஸ்ரவண மங்களம் என்றால் என்ன? கேட்கிறது இல்லையா? சோ யாரை பற்றி கேட்டால் நமக்கு மங்களகரமான இது நம்மளுடைய நிலை வந்து உணர முடியும்னாக்கா, இறைவனுடைய புகழ் ஆரங்கள் தான் ஒருவர் கேட்பதற்கு மங்களகரம். ஓகே, அதுதான் ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து மங்களகரத்தை வந்து உண்டு. அதனால எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம். இப்ப நம்ம குரு மகாராஜ் வந்து ஐ திங்க் நீங்க எல்லாருமே அந்த நியூஸ்ல பார்த்திருப்பீங்க. எல்லாம் இந்த ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஐ திங்க் சீனியர் டிவோட்டி வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ பண்ணியிருந்தாங்க. இங்க பெங்களூர்ல அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல தான் வந்து இருக்கார். ஆக்சுவலி அந்த ரெக்கார்டிங்ல அவர் சொன்னதை தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆன வரைக்கும் நீங்க எவ்வளோ நாம ஜபங்கள் பண்ண முடியுமோ எக்ஸ்ட்ராவா குரு மகாராஜுக்கு சமர்ப்பீங்க. உங்களுடைய 16 மாலை பண்ணுங்க, மிச்சம் எல்லாமே குரு மகாராஜுடைய ஹெல்த்துக்கு சமர்ப்பீங்க. 25ஆம் தேதி ஆகஸ்ட் வரைக்குமே அவருக்கு ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலை அப்படின்னு சொல்லப்பட்டது. ஓகே, எஸ்பெஷலி நாளன்னைக்கு வந்து சூரிய கிரகணமா. ஓகே, அந்த சூரிய கிரகணம் வந்து அவருக்கு அவ்வளோ ஃபேவரபிளா இல்லை. சூரிய கிரகணம் ஜென்ரலாவே நம்ம பூமண்டலத்துக்கு வந்து ஃபேவரபிள் கிடையாது. அவருக்குமே வந்து சங்கடத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க நரசிம்ம ஸ்துதி, ஓகே, அடுத்து வந்து இது என்னது நம்மளுடைய மகாமந்திரம், ஓகே, மிருத்யுஞ்சய மந்திரம், இதை வந்து இந்த 3த்தையுமே நீங்க மாத்தி மாத்தி செய்து அவருக்கு சமர்ப்பீங்க. இதுதான் நாம செய்யக்கூடிய குரு சேவை. ஓகே, இதை எனக்காகவே நான் உங்களுக்கு உங்க முன்னாடி சொல்லிக்கிறேன். ஏன்னா இட் இஸ் ஐ நீட் டு கிவ் ப்ரையாரிட்டி அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்றேன். ஓகே, ஏன்னா ஆஃபீஸ்ல நிறைய வேலைகள் இருந்தாலும் அது மத்தியில வந்து இதையும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, ஸோ நீங்க எல்லாருமே உங்களுடைய வாய்ப்பை பயன்படுத்தி குருவுக்கான துண்டை நீங்க எடுத்துக்கோங்க. ஓகே, நீங்க எதையும் ப்ரே பண்ணாதீங்க. அவருடைய உடல் ஆரோக்கியத்திற்கு சமர்ப்பிக்கிறோம், அவ்வளவுதான். மற்றதெல்லாம் இறைவனுடைய கிருபை இல்லையா? எதுவுமே வந்து இறைவனுடைய கிருபை, நம்ம கையில எதுவுமே கிடையாது. அவர் நினைக்கணும் இட் ஷுட் பி ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் இல்லையா? ஆனா நாம வந்து அவருடைய ஆரோக்கியம் முக்கியம் அப்படிங்கறத எண்ணி நாம இதை கண்டிப்பா செய்யும். ஓகே, ஃபைன். ஸோ ஆன வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்முடைய பக்தர்களுக்கெல்லாம் சொல்லுங்க. ஸோ தட் வில் ஹெல்ப் ஆக்சுவலி. ஓகே, ஸோ ஒருத்தர் வந்து எந்த அரசரும் மரியாதைக்குரிய நபர்களும் சாகும் வரும் குடும்ப வாழ்க்கையை தொடரவே மாட்டாங்க. யார் ஒருத்தர் வந்து கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இடுப்புல வந்து என்னது சாவி கொத்தும் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து நான் தான் அத்தாரிட்டி அப்படின்னு உட்கார்ந்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல ரொம்ப கஷ்டம். இட்ஸ் வெரி வெரி டஃப். நம்முடைய யங்கர் ஜெனரேஷனுமே அவங்க எப்போ கத்துப்பாங்க மேனேஜ் பண்றதுக்கு இல்லையா? அவங்களுக்கு திருமணமான பிறகு நம்ம அவங்கள வந்து அவங்க அதை பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். நாம அந்த அந்த பொறுப்புகள் இருந்து ஓய்வு பெற்று வேற ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கு. ஆன்மீகத்துல வந்து நம்மள நாம எடுத்துட்டு போகணும். அது ரொம்ப முக்கியம். ஏனெனில் இல்லைன்னா அது வந்து தற்கொலைக்கு சமமானதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. மனித வாழ்வின் பூர்ணத்துவத்தை அடைவதற்கு எதிரானது. கடைசி வரைக்கும் நம்ம வந்து பௌதிகத்துல வந்து உழண்டு கொண்டே இருக்கக்கூடாது. அது நமக்கு இன்னும் பந்தப்பட்ட வாழ்க்கையை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா குடும்ப சமைகளிலிருந்து விடுபட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஒருவரை பூர்ணமாக அர்ப்பணித்துக் கொள்வதற்கு இம்முறை சிபார்சு செய்யப்பட்டிருக்கு. ஓகே, ஏனெனில் இது அதிகாரம், இது வேத சாஸ்திரங்கள் கூட நமக்கு அதுதான் எடுத்துரைக்கிறது. பகவானவே அதை தான் எடுத்துரைக்கிறார் பகவத்கீதையில இல்லையா? குறைந்தது வாழ்வின் இறுதி கட்டத்துல இந்த 50 வயசுக்கு மேல ஆகுறோம் இல்லையா, அப்பயாவது நம்ம ஒரு 20 வருஷம் வந்து கண்டிப்பா ஒதுக்கணும் இல்லையா? ஸோ இங்க கட்டத்துல ஒருவர் பகவானின் பக்தராக வேண்டும் பகவத்கீதையில வந்து 18.62 ஸ்லோகத்துல சொல்ல அர்ஜுனனால் உறுதி செய்யப்படுகிறது. இவ்வாறாக
வீட்டை துறந்து வடக்கு நோக்கி புறப்பட்ட யுதிஷ்ட மகாராஜன் அவரது முன்னோர்கள் மற்றும் சிறந்த பக்தர்கள் ஆகியோரின் அடிச்சவர்களை பின்பற்றி இடைவிடாமல் ஸ்ரீ கிருஷ்ணரின் சிந்தனையிலேயே ஆழ்ந்தார். ஸோ அங்க அர்ஜுனனால் உறுதி செய்யப்பட்டது என்னதுனாக்கா, அந்த ஸ்லோகத்துல வந்து அவர் கன்ஃபர்மேஷன் கேட்கிறார் ஆக்சுவலி. ஓகே, பகவான்கிட்ட கேட்கிறாரு. அந்த ஸ்லோகத்துக்கு போனா நமக்கு நல்லா தெரியும். ஸோ அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நிமிஷம். (18.62) தமேவ சரணம் கச்ச. Surrender unto me by his grace you will attain transcendental peace and supreme and eternal abode. சரணாகதி. ஓகே, ஸோ பகவான் திருவடிகளை யார் சரணாகதி அடைகிறார்களோ அவர்கள் பகவானுடைய, அதாவது அவருடைய கருணையால் வந்து அவருடைய தெய்வீகமான உலகத்தை வந்து அடைவார்கள் நிம்மதியோட அப்படின்னு வந்து உத்தரவாதத்தை வந்து இந்த இடத்துல கன்ஃபர்மேஷன் பகவான்கிட்ட கேட்ட அந்த இதுல இருந்து யாரு பேசுறது, ஆக்சுவலி அர்ஜுனர் சொல்றார் அப்படின்னு. சர்வேதம் அணு நிர்ஜக்மோர் பிராதர கிருத நிச்சயாக கலினா தர்மமித்ரேன திருஷ்ட்வா ஸ்பிருஷ்டாஹ புர பிரஜாபுவி. எஸ், புஷ்ப மாதாஜி வாசிங்கோ. மொழிபெயர்ப்பு. கிருஷ்ணா மாதாஜி பிரணாம். பிரணாம்ஸ். மொழிபெயர்ப்பு. உலகம் முழுவதிலும் கலியுகம் பரவிவிட்டதையும் தீய பழக்கங்களுக்கு மக்கள் அடிமையாகி விட்டதையும் கண்ட யுதிஷ்ட மகாராஜனின் இளைய சகோதரர்கள் அவர்களது மூத்த சகோதரரின் பாத சுவடுகளை பின்பற்ற முடிவு செய்தனர். பொருளுரை. யுதிஷ்ட மகாராஜனின் இளைய சகோதரர்கள் பேரரசரின் உத்தரவுப்படி நடப்பவர்கள் ஆகவும் வாழ்வின் இறுதி நோக்கத்தை அறிவதற்கு போதுமான பயிற்சி பெற்றவர்களாகவும் இருந்தனர். எனவே தங்களுடைய மூத்த சகோதரரை பின்பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டை செய்ய அவர்கள் முடிவு செய்தனர். சனாதன தர்ம கொள்கைகளின்படி ஆயுளில் பாதி பாகம் முடிந்ததும் ஒருவர் குடும்ப வாழ்வில் இருந்து ஓய்வு பெற்று தன்னுணர்வு பாதையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும் முறை முன்னதாகவே திட்டமிடப்படுவது இல்லை. சில சமயங்களில் ஓய்வு பெற்றவர்கள் வாழ்வின் இறுதி நாட்களை எப்படி கழிப்பது என்பதை அறியாது திகைக்கின்றனர். பாண்டவர்களை போன்ற அதிகாரிகளால் தீர்மானிக்கப்பட்ட வழி இங்கு அளிக்கப்படுகிறது. அவர்கள் அனைவரும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி தொண்டை வளர்ப்பதில் ஈடுபட்டனர். ஸ்ரீதர சுவாமியின்படி தர்ம, அர்த்த மற்றும் முக்தி ஆகியவை சிலர் நினைப்பதை போல் வாழ்வின் இறுதி நோக்கங்கள் அல்ல. கிட்டத்தட்ட அவை வாழ்வின் இறுதி நோக்கத்தை அறியாதவர்களால் பின்பற்றப்படுகின்றன. வாழ்வின் இறுதி நோக்கம் பகவத்கீதையில் 18.64 பகவானாலேயே சுட்டி காட்டப்பட்டு உள்ளது. பாண்டவர்கள் தயங்காமல் அதை பின்பற்றும் அளவிற்கு நுண்ணறிவு படைத்தவர்களாக இருந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 64. சர்வகுஹ்யதமம் பூய ஷృణு மே பரமம் வசः இஷ்டோஸ்மி மே த்ருதம் இதி தத் வக்ஷ்யாமி தே ஹிதம். Because you are my very dear friend, I am speaking to you my supreme instruction, the most confidential knowledge of all. Hear this from me, for it is for your benefit. இல்லையா, அதாவது பகவானை பற்றிய ஞானம் நம்ம 9th சாப்டர் படிக்கிறோம் இல்லையா, ஃபுல் அண்ட் ஃபுல் அவரை பத்தி தான் படிக்கிறோம். ஸோ இந்த தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ இல்லையா, இந்த 4 சதுர்புருஷ அர்த்தங்கள் வேத சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து நம்ம பலன் கருதும் செயல்கள், புலனுகர்ச்சிக்கான செயல்களுக்கு தான் நம்ம வந்து செயல்படுத்துறோம். வேதங்களை வந்து அதுக்காக உபயோகப்படுத்துறோம். ஆனா உண்மையிலே வேதங்களால நாம புரிஞ்சுக்க வேண்டியது அந்த பரம்பொருளை தான். ஸோ இந்த தர்ம, அர்த்த, முக்தி ஆகியவை எல்லாம் நினைக்கிறது போல வாழ்வினுடைய இறுதி நோக்கங்கள் கிடையாது, அது கோலே கிடையாது. அதை நாம வாழ்க்கையில வந்து நடைமுறைப்படுத்தும் பொழுது உண்மையானவே வந்து நாம் இலக்கு என்னன்னா
பகவானுடைய திருவடிகளில் சேர்வதுதான் வந்து உண்மையான இலக்கு. அதை நாம் அடையறதுக்கு தர்மத்தை பரிபாலிக்கணும் இல்லையா? சோ அதே மாதிரி வந்து அர்த்த பொருள் ஈற்றதுமே இறைவனுடைய தொன்றுக்காக நாம வந்து கண்டிப்பாக செலவிடணும் இல்லையா? அதே மாதிரி இந்த இடத்துல காம எடுத்தாச்சு. முக்தி முக்தி என்பது கூட வந்து பகவானுடைய திருவடிக்கு சென்று அந்த இடத்துல மேல் உலகத்துல we have to perform the சேவா இல்லையா? நாம் எல்லாருமே நித்திய அதாவது தொண்டர்கள் பகவானுக்கு, எட்டர்னல் சர்வன்ட்ஸ் இல்லையா? ஆனால் நம்முடைய கடமை என்ன? முதன்மை கடமை இறைவனுக்கு தொண்டாற்றுவது தான். அதற்கான மார்க்கத்தை தான் நாம தேடிக்கொள்ளணுமே தவிர நாம் இருக்கக்கூடிய இந்த சதுர்புருஷார்த்தங்களால் இந்த பௌதிக லாபம் அடையக்கூடிய செயல்கள்ல நாம கண்டிப்பா ஈடுபடக்கூடாது. சோ அதுதான் மெயினான ஒரு விஷயம் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. சில சமயங்கள்ல வந்து ரிட்டையர் ஆனவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா 58 வயசுல ரிட்டையர் ஆன பிறகு வந்து வீட்டுக்கு வந்துட்ட பிறகு நெக்ஸ்ட் டே என்ன பண்றதுன்னு தெரியாது இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கவர்மெண்ட் சர்வன்ஸ் எஸ்பெஷலி. ஓகே, ஆனா அதே தனியார்ல பாத்தீங்கன்னா எப்ப வேலை போகணும்னு நமக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற கதை. ஓகே, சோ இந்த பிரைவேட்டைசேஷன்ல ரொம்ப கஷ்டம். ஸோ அட்லீஸ்ட் கவர்மெண்ட்ல ஒரு 58 வயசு வரைக்கும் நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருக்கு. அதன் பிறகு நம்ம என்ன செய்யறது இல்லையா? டைமே பொழுதே போகாது. ஸோ அப்ப நம்ம முழுசா நம்ம வந்து பக்தியில நம்மளை ஈடுபடுத்திக் கொள்ளணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அட்லீஸ்ட் அந்த சமயத்திலேயாவது நம்ம வந்து அதற்கு பக்திக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து நம்முடைய பக்தியினுடைய பாவத்தை வந்து அபிவிருத்தி செய்துக்கணும். ஆனா அதை விட்டுட்டு நம்ம அப்பயுமே சில பொறுப்புகளை நம்ம கையில ஏந்தின்னு இருந்தோம்னா அது நமக்கு பாரமாகிவிடும் ஆக்சுவலி. ஏன்னா அப்ப இந்த உடல் மனசு எல்லாமே வந்து பேலன்சிங் பண்ணிக்க முடியாது. ஓகே, சோ அதனால நம்ம பாண்டவர்கள் எப்படி தயங்காமல் வந்து தன்னுடைய தமையன் வந்து கிளம்பி போனாரோ அவரையே பின்பற்றி அவர்களும் என்ன செய்தாங்க, தாங்களும் வந்து பின்பற்றி முடிவு செய்தனர். அவங்களும் அந்த இடத்தை விட்டு கிளம்பணும்னு நினைக்கிறாங்க. தே சாது கிறிஸ்தர் வார்த்தா ஞாத்வாத்யந்திகம் ஆத்மனஹ மனசா தாரயாம் ஆஷு வைகுண்ட சரணாம்புஜம். எஸ், பிரேமா மாதாஜி மொழிபெயர்ப்பு படிங்க. என்னடி இதம் அவர்களை கொள்கைகளை எல்லாம் சரிவர நிறைவேற்றினர். அதன் பலனாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்கள் தான் அனைவருக்கும் முடிவான புகலிடம் என்று சரியாக முடிவு செய்து அவரது பாதங்களை இடையராது தியானித்தனர். பொன்னுரை: முற்பிறவியில் புண்ணிய கர்மங்களை செய்து எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டவர்களால் மட்டுமே பரமபுருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பத்ம பாதங்களில் மனதை ஒருமுனைப்படுத்த இயலும் என்று பகவத்கீதையில் 7.28 பகவான் கூறுகிறார். பாண்டவர்கள் இப்பிறவியில் மட்டுமில்லாமல் முற்பிறவியிலும் கூட சிறந்த பக்தி தொண்டை எப்பொழுதுமே நிறைவேற்றி வந்துள்ளனர். எனவே தங்களது மனங்களை பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத கமலங்களில் அவர்கள் பதிய செய்தது மிகவும் விவேகமான செயல்தான். தர்ம, அர்த்த, காம, மோட்ச ஆகிய கொள்கைகள் பாவ விளைவுகளிலிருந்து விடுபடாதவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்பது ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தியின் கருத்தாகும். மேற்கூறிய 4 கொள்கைகளில் கரைப்படுத்தப்பட்டுள்ள அத்தகைய மனிதர்களால் பகவானின் கமல பாதங்களை உடனடியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. வைகுண்ட லோகம் பௌதிக ஆகாயத்திற்கு வெகு தூரத்திற்கு அப்பால் உள்ளது. பௌதிக வெளி பகவானுடைய ஜடசக்தியின் துர்காதேவி கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆனால் வைகுண்ட லோகமோ பகவானுடைய அந்தரங்க சக்தியின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஹரே கிருஷ்ணா. இப்போ பாண்டவர்கள் வந்து முதல்ல யுதிஷ்ட மகாராஜா கிளம்பிட்டார். அடுத்து மீதம் இருக்கக்கூடிய பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, அவருடைய தமையனை பின்பற்றி அவர்களுமே வந்து பகவானுடைய தாமரை பாதங்களை. யாரோ அன்மியூட்ல இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. ஓகே, மியூட் பண்ணிட்டேன்.
சோ அந்த தாமரை திருவடிகளை எண்ணி அவர்கள் வந்து பக்தியில வந்து தங்களை வந்து ஈடுபடுத்திக் கொள்ளணும்ன்ற அந்த பயிற்சியில வந்து ஈடுபடுறாங்க இல்லையா. அவரை இடையறாத அவங்க வந்து பகவானுடைய திருவடிகளை தியானிப்பதாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ இங்க ஒண்ணு பார்க்கணும், நம்ம முற்பிறவிகளில் புண்ணிய கர்மங்களை செய்து எல்லா பாவ வலையிலிருந்து விடுபட்டவர்களால் மட்டுமே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பத்ம பாதங்களை மனதில் ஒருமுனைப்படுத்த இயலும் என்று பகவத்கீதையில வந்து 7.28 இதுவே லாஸ்ட் ஸ்லோகம் தானே அந்த சாப்டர்ல 7.28 செகண்ட். ఓకే అంతగత పాపం ఏషాం అంతగత పాపం జ్ఞానం పుణ్యకర్మణాం ते द्वंद्व मोहानिर्मुक्ता भजन्ते मां दृढव्रताः. இந்த திருடாவிரதா ரொம்ப முக்கியம். ஓகே, திருடவிரத்தை என்பது அதாவது பூரண நம்பிக்கை என்பது ரொம்ப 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 முக்கியமானது. பர்சன்ஸ் who have acted piously, அதாவது முந்தைய ஜென்மங்கள்ல வந்து புண்ணிய காரியங்கள் செய்தவர்கள், மேலும் இந்த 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 வாழ்க்கையிலும் கூட மேலும் பாவ செயல்களிலிருந்து அவர்கள் முற்றிலுமாக வந்து நீக்கப்பட்டவர்கள் அப்படின்னா அவங்களுடைய பாவ விளைவுகள் எல்லாமே எதுவுமே கிடையாது. அவங்க பாவ செயல்களில் ஈடுபட்டிருக்க மாட்டாங்க. சோ பாவங்கள் இல்லைன்னாக்கா நாம் ஆட்டோமேட்டிக்கலி இரட்டை தன்மையில இருமையிலிருந்து நாம வந்து வெளியே வந்திருப்போம். அப்படிப்பட்டவங்க மட்டும்தான் பகவானுடைய திருத்தொண்டுல வந்து முழு மனதோட அப்படின்னா திடமான உறுதியோட வந்து ஈடுபடுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாண்டவர்கள் இப்பிறவில் மட்டும் இல்லாமல் முற்பிறவில் கூட சிறந்த பக்தி தொண்டை எப்பொழுதுமே நிறைவேற்றி வந்துள்ளனர். சோ இங்க நமக்கு ஒரு கொஸ்டின் உங்களுக்கு எல்லாம் வரணும். என்ன கொஸ்டின் வரும் உங்களுக்கு? பாண்டவர்கள் எப்படி முற்பிறவி இந்த பிறவி அப்படிங்கிறது வந்து நமக்கு கொஸ்டின் வரணும். ஏன்னா அவர்கள் அனைவருமே தேவர்களுடைய வரப்பிரசாதங்கள் தான் இல்லையா. ஆனா அர்ஜுனனை நீங்க எடுத்தீங்கன்னாக்கா பகவானோட எப்பவுமே இருந்திருக்கார் இல்லையா. எல்லா யுகந்தோறும் பகவான் வரும்போது அர்ஜுனருமே இருக்கார். அது பகவானே வந்து பகவத்கீதையில வந்து 4th சாப்டர்ல வந்து சொல்றார் இல்லையா. சோ உனக்கு அது புரிதல் கிடையாது, எனக்கு. ஏன்னா 3 காலங்களிலும் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் இல்லையா. இவர் வந்து ஜீவ தத்துவம், அவர் வந்து அதாவது விஷ்ணு தத்துவம். அதனால பகவான் எப்பவுமே நித்தியமாக இருக்கக்கூடியவர், இவர் வந்து ஜீவ தத்துவத்தை ஏற்று வந்திருப்பவர். சோ முன்னாடி பிறவி என்பது இருந்திருக்கு அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல நாம பார்க்கணும். மேலும் இந்த தேவர்கள் எல்லாமே வந்து பகவானுடைய பாரஃபிலனியா தான் இல்லையா, அவருடைய சகாக்கள் தான் இல்லையா. அதனால்தான் முந்தைய பிரிவுன்னா பகவான் வரும்பொழுது முந்தைய ஜென்ம இதுலயுமே வந்து அவரும் இவர்களுமே அவதாரம் எடுத்து அவர்கள் வந்து பகவானுடைய நோக்கத்திற்காக செயல்பட்டவர்கள் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ அந்த மாதிரி அர்த்தத்தை வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, அப்படின்னா நம்மள மாதிரி அவங்களுக்கு பிறவி கிடையாது. இப்ப நம்ம மரணித்த பிறகு சில ஆண்டுகள் கழித்து நம்ம எங்கே பிறப்போன்றது நமக்கு தெரியாது. சோ பாண்டவர்கள் அப்படி கிடையாது. ஏன்னா அவங்க தெய்வீகத்தை பெற்றவர்கள். சோ டிவைன் நேச்சர், தேவர்கள் மாதிரி. சோ அதனால அவங்க வந்து இறைவனோட ஏன் இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து கிருஷ்ணராக அவதரித்து வந்த பொழுது அவரோட சகாக்களும் சரி இங்க தேவர்களும் சரி வேறு ஒரு அதாவது ரூபத்தை கொண்டு இந்த இடத்துல அவதரித்தார்கள் என்பதை நாம படிக்கிறோம் இல்லையா. சோ இதுக்கு உதாரணம் யார் சொல்லுங்க? விதுரர்களும் இல்லையா. ஒரு விதுரர் வந்து ஸ்வயம் யமராஜர் இல்லையா. சோ அந்த யமராஜரா இருந்த அவர் வந்து பகவானுடைய திருத்தொன்றிற்காக அவர் வந்து அவதரித்தார். ஓகே, இதை நாம தெரிஞ்சுக்கணும். ஒரு புறம் அது சாபமாக அவர் ஏற்றிருந்தாலும் இல்லையா, மாண்டுக முனிஷியுடைய சாபமாக அதை ஏற்றிருந்தாலும் இங்கே இறைவன் தொண்டு ஆற்றுவதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று அவர் வந்து எண்ணுகிறார். அதனால கிடைக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் எப்பவுமே நமக்கு கெட்டதா மட்டுமே இருக்கும்னு நினைக்காதீங்க. நம்முடைய வாழ்க்கைக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு செயலுமே அது மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய செயலாகவும் கூட இருக்கும். அதனால நாம் எதையுமே நம்முடைய பார்வையிலிருந்து நோக்கி இது நல்லது கெட்டதுன்னு நம்ம எடுக்கிறதுக்கு விட இறைவனுடைய கண்ணோட்டத்திலிருந்து இது நன்மையா தீமையா என்பதை நாம அலசி ஆராயணும். அது ரொம்ப முக்கியம். ஓகே, பாவ விளைவில் இருந்து விடுபடாதவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்பது ஸ்ரீல விஸ்வநாத் சக்கரதாகனுடைய கருத்து. அதாவது தங்களது மனங்களை பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத கமலங்களால் பதிய செய்தது மிகவும் விவேகமான செயல்தான், இன்டெலிஜென்ட் ஒர்க்கர். தர்ம அர்த்த காம மோட்ச ஆகிய கொள்கைகள் பாவ விளைவிலிருந்து விடுபடாதவர்கள் விடுபடாதவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகராருடைய கருத்து. சோ ஒருத்தர் வந்து தர்ம அர்த்த காம மோட்சத்தை வந்து கடைபிடிக்கிறாங்கன்னாக்கா அவங்க கண்டிப்பா வந்து
சோ பாவ விளைவுகளிலிருந்து அவங்க விடுபடவில்லை என்று அர்த்தம். ஏன் அப்படி சொல்றாங்கனாக்கா, தர்ம என்றாலும் எதிர்பார்ப்பு உண்டு இல்லையா? ஸ்வதர்மம் பண்றதால கிடைக்கக்கூடிய ஒரு அவுட்கம் என்ன இல்லையா? அதே மாதிரி வந்து அர்த்தம்னா பொருள் எதற்காக ஈட்டுகின்றோம், அதை நாம் என்ன செய்யணும்னு நினைக்கிறோம் இல்லையா? புலன் நுகர்ச்சி எவ்வாறு நாம் வந்து ஆனந்தத்தை அனுபவிக்கிறது என்ற ஒரு நிலை. மேலும் மோட்சம் என்பது தானாகவே வந்து அமைய பெறணும். நாம் மோட்சம் பெறணும்னு நினைக்கிறதுமே வந்து தவறு. சோ இப்படி இதெல்லாமே இந்த உலகத்தின் மீது இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்புகளுக்கு அடிப்படையில வந்து வர்றது. ஆனா மோட்சம் என்பது என்னன்னா விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்ட நிலையை வந்து. சோ இந்த இதுல இருந்து நம்ம பார்க்கும் பொழுது நாம எப்பவுமே தர்ம அர்த்த காம இதுல இருந்தோம்னாக்கா கண்டிப்பா இன்னும் பௌதிக இதுல இருந்து நாம விடுதலை பெறவில்லை. நம்முடைய பார்வை, நம்முடைய செயல்கள் இதெல்லாமே இன்னும் வந்து பௌதிக நிலையில் தான் குடிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். மேற்கூறிய 4 கொள்கைகளால் கரைப்பட்டுள்ள அத்தகைய மனிதர்களால் பகவானின் கமல பாதங்களை உடனடியாக ஏற்றுக்கொள்ள மனசே வராது இல்லையா? இந்த பக்கம் பணமா, இந்த பக்கம் கடவுளானாக்கா அவங்க ப்ரிஃபர் பண்றது பணமா தான் இருக்கும். ஓகே, ஸோ பக்தனால மட்டும்தான் சாய்ஸ் வந்து பகவான் என்ன எடுத்துக்க முடியும். வேற யாராலையுமே வந்து நம்ம அந்த சாய்ஸ் வந்து எடுத்துக்க முடியாது. மனிதர்களால் பகவானின் கமல பாதங்களை உடனடியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அத்தகைய மனிதர்களால் வைகுண்ட லோகம் பௌதிக ஆகாயத்திற்கு வெகு தூரத்தில் இருக்கிறது இல்லையா? சோ அண்டங்கள் காரணோத கஷாய் விஷ்ணு, அவர்ல இருந்து காரணக்கடல், அதுக்கப்புறம் வந்து கர்ப்போத கசாய விஷ்ணு இல்லையா? அவர் ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளும் உட்புகிறார். மேலும் க்ஷீரோத கசாய விஷ்ணு அவருடைய அதாவது எல்லா ஜீவர்களுடைய ஹிருதயத்திலுமே அவர் இருக்கார் அப்படிங்கிறதுமே நாம படிக்கிறோம் இல்லையா? ஸோ இஸ் த பரமாத்மா இன் எவ்ரி ஒன்ஸ் ஹார்ட். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம பகவானுடைய கமல பாதங்களை உடனடியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நம்முடைய இலக்கே வந்து வேறுபட்டிருக்கு. நாம் இந்த பிரபஞ்சத்துல தர்ம அர்த்த காம அதன் பிறகு மோட்சத்தை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடோடு தான் நம்ம செயல்படுவோம். வைகுண்ட லோகம் பௌதிக ஆயத்துக்கு வெகு தூரத்துக்கு அப்பால் உள்ளது. பௌதிக வெளி பகவானுடைய ஜடசக்தியின் கட்டுப்பாட்டில். இந்த உலகமே வந்து அண்ணன் மாயா சக்தி. ஆனால் வைகுண்ட லோகமும் பகவானுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, அந்தரங்க சக்தியால கட்டுப்பாட்டுல இருக்கு. சோ அங்கே சென்றால் நம்ம மீண்டும் இந்த இடத்துக்கு திரும்பி வர்றது கிடையாது. ஆனா இங்கே வந்தா நாம எத்தனை பிறவிகள் எடுக்க வேண்டும் என்பதும் நமக்கு தெரியாது. ஓகே, தத்யானேந்திரிய தத்யானோத்ரிக்தயா பக்தயா விசுத்த திக்ஷனாஹ பரே தஸ்மின் நாராயண பதே ஏகாந்தமதயோ கதிம் அவாபோதுராவாபம் தே அசத்பி விஷயாத்மபிஹி விதூத கல்மக்ஷாஸ்தானம் விரண்யேச்சாத்மனவஹி. ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங். பாதி மாதாஜி யார் சொல்லுங்க மாதாஜி. ஓகே, வேற யாரு வாசிக்கிறீங்க? யாரும் இது வரைக்கும் வாசிக்கல? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. இவ்வாறாக இடையறாத பக்தி பூர்வமான சிந்தனையால் விளைந்த தூய உணர்வின் மூலமாக பரம நாராயணரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஆளப்படும் ஆன்மீக வெளியை அவர்கள் அடைந்தனர். வழி பிறழாமல் ஒரே பரமபுருஷரை தியானிப்பவர்களால் மட்டுமே இந்நிலை அடையப்படுகிறது. கோலோக விருந்தாவனம் எனப்படும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இந்த வசிப்பிடத்தை பௌதிக வாழ்வில் ஆழ்ந்து விட்டவர்களால் அடைய முடியாது. ஆனால் பௌதிக களங்கங்களை எல்லாம் முழுமையாக துடைத்துவிட்ட பாண்டவர்கள் அதே உடல்களுடன் அந்த வசிப்பிடத்தை அடைந்தனர். பொருளுரை. ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமியின்படி 3 ஜட இயற்கை குணங்களான சத்துவம், ரஜஸ் மற்றும் தமஸ் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு உன்னத நிலையில் இருப்பவரால் உடல் மாற்றம் இல்லாமலேயே வாழ்வின் மிக உயர்ந்த பூரணத்துவ நிலையை அடைய முடியும். ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி அவரது ஹரிபக்தி விலாஸ் என்னும் நூலில் கூறுகிறார். ரசாயன விஞ்ஞானியால் எப்படி பீரங்கி வெண்கலத்தை ரசாயன முறைப்படி தங்கமாக மாற்றிவிட முடிகிறதோ அதை போலவே ஒருவர் யாராக இருந்தாலும் அவர் தகுதியுள்ள ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் ஆன்மீக ஒழுக்க கட்டுப்பாடுகளை பயில்வதன் மூலமாக இரு பிறப்பெய்திய பிராமணரின் நிலையை அடைய முடியும்.
ஆகவே உடலை மாற்றிக்கொள்ளாமலேயே ஒரு பிராமணராகும் முறையில் அல்லது உடல் மாற்றம் இல்லாமலேயே பரமபதத்தை அடையும் முறையில் உண்மையான வழிகாட்டல் தான் முக்கியமானதாக உள்ளது. இது சம்பந்தமாக உபயோகிக்கப்பட்டுள்ள ஹி என்னும் சொல் இவ்வுண்மையைத்தான் ஊர்ஜிதப்படுத்துகிறது என்றும் உண்மையான இந்நிலையில் சந்தேகமில்லை என்றும் ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி கருத்துரைக்கிறார். ஜீவ கோஸ்வாமியின் இக்கூற்றை பகவத்கீதையும் 14.26 உறுதி செய்கிறது. அதில் பகவான் 3 ஜட இயற்கை குணங்களின் களங்கத்திலிருந்து விடுபட்டு பிரம்மன் என்னும் பூரணத்துவ நிலையை அடைய முடியும். மேலும் அதே பக்தி தொண்டின் வாயிலாக இந்த பிரம்மன் நிலை இன்னும் முன்னேற்றம் அடையும் பொழுது பரலோகமான கோலோக பிருந்தாவனத்தை உடலை மாற்றிக்கொள்ளாமலேயே அடைய முடியும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. உடலை மாற்றிக்கொள்ளாமலேயே பகவான் அவரது வசிப்பிடத்திற்கு திரும்பி சென்றது சம்பந்தமாக நாம் ஏற்கனவே இதே விஷயத்தை விளக்கியிருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ ஏன்னா பகவானுடைய உடல் வந்து அத்வைதம் இல்லையா? ஸோ நம்ம நினைக்கிற மாதிரி பௌதிக உடல் கிடையாது. ஸோ இவ்வாறாக இடையறாத பக்தி பூர்வமான சிந்தனையால் யாரு? பாண்டவர்கள் இல்லையா? முதல்ல யுதிஷ்டிர மகாராஜா, அதுக்கப்புறம் வந்து பிறகு மற்ற நான்கு பேருமே. ஸோ பரம நாராயணரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஆளப்படும் ஆன்மீக வெளியை அவர்கள் அடைந்தனர். வழி பிறடாமல் ஒரே பரம புருஷரை தியானிப்பவர்களால் மட்டுமே இந்நிலை அடைய முடியும். அதாவது வழி பிறடாமல் ஒரே பரம புருஷரை தியானிப்பவர்கள் அப்படின்னா நம்ம சிந்திக்கக்கூடிய நிலை எல்லாமே வந்து அதாவது போக்கஸ்டா இல்லையா? ஒரே ஒரு மனசுல வந்து ஒரு நிலைப்படுத்தி நாம் அதை வந்து கண்டிப்பா செயல்படுத்தணும். கோலோக விருந்தாவன் எனப்படும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இந்த வசிப்பிடத்தை வந்து பௌதிக வாழ்வில் ஆழ்ந்திருப்பவர்களால் கண்டிப்பாக அடைய முடியாது. அதை உணரவும் முடியாது ஆக்சுவலி. ஆனால் பௌதிக கலங்கங்கள் எல்லாம் முழுமையாக துடைத்துவிட்ட பாண்டவர்கள் அதே உடல்களுடன் அந்த வசிப்பத்தை, அதாவது எந்த இடத்துக்கு போறாங்க? கோலோக விருந்தாவனத்துக்கு செல்கிறார்கள் என்று இந்த பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூராருடைய வியாக்கியானம் என்ன சொல்றதுனாக்கா, 3 ஜட இயற்கை குணங்கள் சத்துவம், ரஜஸ், தமஸ் ஆகிய அவற்றில் விடுபட்டு உன்னத நிலையில் இருப்பவரால் இல்லையா அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் எலிவேட்டர் இல்லையா, உடல் மட்டும் மாற்றம் இல்லாமலே வாழ்வின் மிக உயர்ந்த பூர்ணத்துவ நிலையை வந்து அடைய முடியும். மேலும் இதுதான் கண்டிஷன். ஸோ யாரால வந்து மேல இருக்கக்கூடிய பரமபதத்தை வந்து அடைய முடியும்ன்றது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. உடல் மாற்றம் இல்லாமலே செல்வதற்கான ஒரு இது வந்து இட் இஸ் வெரி ரேர்லி நம்ம இந்த காலகட்டங்களில் இதை பார்க்க முடியாது. ஆனா கிருஷ்ணர் இந்த காலகட்டத்துல இதை நிறைவேறிக்கிறதுன்றத இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கணும். ஹரிபக்த விலாசத்துல வந்து சனாதன கோஸ்வாமி சொல்றார், ரசாயன விஞ்ஞானிகள் எப்படி பீரங்கி வெண்கலத்தை ரசாயன விஞ்ஞானிகளால், அதாவது கெமிக்கல் இல்லையா, ஸோ சயின்டிஸ்ட் கெமிஸ்ட்ரி எப்படி பீரங்கி வெண்கலத்தை ரசாயன முறைப்படி தங்கமாக மாற்றிவிட முடிகிறதோ, தங்கம் எப்படி கிடைக்குது நமக்கு? அதாவது இரும்பு பிளஸ் பாதரசம் ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர்ல நாம் காம்பினேஷன்ல வந்து ஹீட் பண்ணி கலந்தோம்னா அது தங்கமாக மாறிவிடுகிறது ஆக்சுவலி. ஸோ அது போல ஒருவர் யாராக இருந்தாலும் அவர் தகுதியுள்ள ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் மூலமாக ஆன்மீக ஒழுக்க கட்டுப்பாடுகளை குருவின் வழிகாட்டலின் கீழ் ஆன்மீக ஒழுக்க கட்டுப்பாடுகளை பயில்வதன் மூலியமாக இரு பிறப்பு எய்திய பிராமணரின் நிலையை அடைய முடியும். அதாவது பிராமணிக்கல் குவாலிட்டிஸை வந்து அக்வயர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யாருடைய வழி நடத்துதல்ல செய்யணும்? அதாவது குருவினுடைய வழி நடத்துதல்ல செய்யணும். ஆகவே உடலை மாற்றிக்கொள்ளாமலேயே ஒரு பிராமணராகும் முறையில் அல்லது உடல் மாற்றம் இல்லாமலே பரமபதத்தை அடையும் முறையில் உண்மையான வழிகாட்டல் தான் முக்கியமானதாக உள்ளது. ஸோ நம்ம இந்த இருக்கக்கூடிய உடல்லையே வந்து மேல பூலோகத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு யாருக்கு கிடைச்சது? பாண்டவர்களுக்கு கிடைச்சது. அதுதான் இந்த இடத்துல எடுத்துரைக்கிறாங்க. ஸோ இங்கே நம்ம வந்து செயற்கை முறையில் நாம தங்கத்தை உருவாக்குகின்றோம் இல்லையா? ஆனா அதே போலதான் ஒருவர் யாராக இருந்தாலும் அவர் தகுதியுள்ள ஆன்மீக குருவினுடைய வழிநாட்டத்துல செல்லும் பொழுது அதே மாதிரியான உயர்வான ஸ்தானத்தை அவர்கள் வந்து அடைய பெறுகிறார்கள்.
இது சம்பந்தமாக சொல்லப்பட்டுள்ள ஹீ என்னும் சொல்லி உண்மையை ஊர்ஜிதப்படுத்துகிறது. ஹீ எங்க வருது? லாஸ்ட்ல வர்றது. ஓகே, ஹீ அப்படின்னா நிச்சயமாகன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, உண்மையான நிலையில் சந்தேகம் இல்லை என்றும் ஜீவ கோஸ்வாமி கருத்துரைக்கிறார். இந்த ஸ்லோகம் நிறைய இடத்துல வருது. ஜீவ கோஸ்வாமி இந்த 14.26 அது என்ன இந்த ஸ்லோகம்ன்றது நிறைய காலையில கூட நான் கிளாஸ் எடுக்கும்போது 2-3 ஸ்லோகத்துல வந்தது. ஆக்சுவலி குணத்ரய விபாக யோகத்துல 26 இல்லையா? 14 இருக்கு. மாம்சயோ அபிசாரேன பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதி தைத்யான் பிரம்ம பூயாய கல்பதே இல்லையா? சோ அழகான ஸ்லோகம். ஸோ அது என்ன, அதில் பகவான் இந்த இயற்கை ஜட இயற்கை 3 குணங்கள் யார் வெல்றாங்களோ இல்லையா, அவர்கள் வந்து பிரம்ம நிலையை வந்து காண்பார்கள். அது உத்தரவாதம் ஆக்சுவலி நிலை அடை. மேலும் அதே பக்தி துண்டின் வாயிலாக இந்த பிரம்ம நிலை இன்னும் முன்னேற்றம் அடையும் பொழுது ஒருவர் பிரம்ம இதுல வந்து நிலை பெற்று விட்டால் அதை மேலும் மேலும் வந்து அவங்க பயிற்சி செய்யும் பொழுது பரலோகமான கோலோக விருந்தாவனத்தை அவர்கள் உடலை மாற்றாமலே அவர்கள் செல்ல முடியும் என்று சொல்லப்பட்டு. சோ பாண்டவர்கள் எல்லாம் உடலை மாற்றவில்லை, அந்த உடல்ல தான் சென்றார்கள். உடலை மாற்றிக்கொள்ளாமலே பகவான் அவர்கள் அனுபவத்திற்கு திரும்பி சென்றது சம்பந்தமாக நாம் ஏற்கனவே இந்த விஷயத்தை முன்னாடி கூட படிச்சிருக்கோம் இல்லையா? பகவான் வந்து சென்றார். நம்ம யாரெல்லாம் துவாரகா அண்டு சோம்நாத் யாத்திரை வந்தீங்களோ அவங்க கண்டிப்பா அந்த பகவானுடைய திருவடிகள் எப்படி அங்கிருந்து அவர் கிளம்பினார் அப்படிங்கிற அந்த பாதங்கள் இருக்கு. மேலும் அங்க லெஃப்ட் சைடு சின்ன குகை மாதிரி தான் இருக்கு. அந்த குள்ள பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது தௌஜி இல்லையா? தௌஜினா யாரு? ஆக்சுவலி பலராமர். ஓகே, பலராமரும் விட்டு சென்ற அவரும் அங்கிருந்து தான் தன்னுடைய உடலை வந்து உடல் நீந்து சென்றார் அப்படின்னு சொல்லப்படுறது ஆக்சுவலி. ஓகே, ஸோ அப்படின்னா உடலை மாற்றாமலே அவர்கள் வந்து மேலுலகத்திற்கு அவருடைய பாதங்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஓகே, ஸோ அங்கே வேற எதுவுமே கிடையாது. அங்கே சென்று நாம சேவை சென்று வரலாம். ஸோ இந்த விஷயத்த வந்து முன்னாடி கூட படிச்சிருக்கோம். அவங்களுக்கு உடல் எல்லாம் சேஞ்ச். ஏன்னா பகவானுக்கு அது ஜடமான இருக்கட்டும் ஆன்மீகமா இருக்கட்டும் அனைத்தும் அவருக்கு ஆன்மீகம் தான். எதுவுமே வந்து ஜடம் கிடையாது அவருடைய திருஷ்டியில். ஓகே, விதுரோ அபி பரித்யஜ்ஞ பிரபாசே தேகம் ஆத்மனஹ கிருஷ்ணாவேஷேன தச்சித்தஹ பித்ருபீஹ ஸ்வக்ஷயம் யயௌ. எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கிற மாதாஜி. பார்த்திவா. மொழிபெயர்ப்பு. விதுரர் தீர்த்த யாத்திரையை மேற்கொண்டிருந்த பொழுது பிரபாசா என்னும் இடத்தில் அவரது உடலை விட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சிந்தனையில் ஆழ்ந்திருந்ததால் அவர் பித்ருலோக வாசிகளால் வரவேற்கப்பட்டு அவரது மூல பதவிக்கு திரும்பினார். பொருளரை பாண்டவர்களுக்கும் விதுரருக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், பாண்டவர்கள் பரமபுருஷ பகவானின் நித்திய சகாக்கள் ஆவார். ஆனால் விதுரரோ நிர்வாக பொறுப்பை ஏற்றுள்ள தேவர்களுள் ஒருவர். பித்ருலோகத்தின் பொறுப்பாளரான அவர் யமராஜன் என்று அழைக்கப்பட்டார். ஜட உலகில் உள்ள துஷ்டர்களுக்கு தண்டனை விதிப்பவர் யமராஜனே என்பதால் மக்கள் அவரிடம் அச்சம் கொள்வதற்கு ஒன்றும் இல்லை. அவர் பக்தர்களுக்கு உற்ற நண்பராகவும் பக்தர் அல்லாதவர்களுக்கு பய சுரூபமாகவும் விளங்குகிறார். நாம் முன்பே விவரித்திருப்பதை போல் யமராஜன் சூத்திரராக பிறக்கும்படி மந்தவிய முனிவரால் சபிக்கப்பட்டிருந்தார். எனவே விதுரர் யமராஜனின் அவதாரம் ஆவார். பகவானின் நித்திய தொண்டர் என்ற முறையில் அவர் உன்னதமான பக்தி தொண்டில் ஈடுபட்டு ஒரு புண்ணிய புருஷராக வாழ்ந்தார். இவரது உபதேசத்தினால் திருதராஷ்டிரரை போன்ற ஒரு பௌதீக மனிதரால் கூட முக்தி பெற முடிந்தது. எனவே பகவானின் பக்தி தொண்டின் மூலமாக அவரது கமல பாதங்களை விதுரரால் எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்திருக்க முடிந்தது. இவ்வாறாக அவரது சூத்திர பிறவியின் எல்லா கலங்கங்களிலிருந்தும் அவர் தூய்மையடைந்தார். முடிவில் பித்ருலோகவாசிகளால் அவர் மீண்டும் வரவேற்கப்பட்டு அவரது சுய பதவியில் அமர்த்தப்பட்டார். தேவர்களும் பகவானின் சகாக்கள் தான் என்றாலும் அவர்களுக்கு பகவானுடன் நேரடியான தொடர்பு இல்லை. ஆனால் பகவானின் நேரடியான சகாக்கள் அவருடன் எப்பொழுதும் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளனர். பகவானும் அவரது அந்தரங்க சகாக்களும் பற்பல பிரபஞ்சங்களில் ஓய்வின்றி அவதரித்து கொண்டே இருக்கின்றனர். அவற்றையெல்லாம் பகவான் நினைவு வைத்திருக்கிறார். ஆனால் சகாக்கள் அவரது மிகச்சிறிய பின்ன பகுதிகள் என்பதால் அவற்றை மறந்து விடுகின்றனர். இது பகவத்கீதையில் 4.5 உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ் அனாலஜி ஆக்சுவலி இல்லையா? அதாவது பகவான் நம்மளை எப்பவுமே ஞாபகம் வச்சுட்டு இருக்கார்.
நம்ம இத்தினூண்டு எறும்பு சைஸ்ல அதுலயுமே நம்ம எறும்பு சைஸ் அவ்வளவு குட்டியான உணர்வு இந்த ஹிருதயத்துல வந்து திணிக்கப்பட்டு இல்லையா? சோ இந்த உடல் முழுவதுமே அது வந்து பரவி இருக்கிறது. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல பகவான் நம்மள எப்பவுமே, ஏன்னா அவருடைய திருமேனில தான் எல்லாமே நம்ம இருக்கிறது இல்லையா? வேற ஆல் பார்ட் அண்ட் பார்சல். ஆனா பக்தர்கள் வந்து பகவானை வந்து சுலபமாக மறந்து விடுகின்றனர். சோ கொஞ்சம் பௌதிகத்துல நாம் முன்னேற்றம் அடையும் போது ஆட்டோமேட்டிக்கலி இறைவன் என்பவர் ஒருத்தர் நாம மறந்தே போய்விடுகின்றோம். இது பகவத்கீதையில கூட 4.5. அதனால்தான் மீண்டும் இந்த பகவத்கீதை பேசுவதற்கான ஒரு காரணத்தை, வாய்ப்பை வந்து யுதிஷ்டிர மகாராஜர் சாரி கிருஷ்ணர் வந்து எடுத்துட்டார். கிருஷ்ணர் வந்து அந்த வாய்ப்பை எடுத்துட்டு அர்ஜுனருக்கு வந்து அதை வந்து புகட்டுகின்றார் இல்லையா? சோ அந்த இடத்துல வந்து அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்கும் இடையில நடந்த சமவாதத்தை மட்டும் தான் நாம பார்க்கின்றோம். சோ இங்க பார்க்கும் பொழுது இது கதை தான். இதுல நான் ஆல்ரெடி உங்களுக்கு மாண்டூக முனி, சோ விதுரர் வந்து தேவதர். சோ இவர்கள் வந்து பகவானோட அந்தரங்க சக்தி, அந்தரங்க சகாக்கள் யாரு? பாண்டவர்கள். அதனாலதான் அவங்க அதே உடலோட மேல் உலகத்திற்கு சென்றார்கள் என்பது சொல்லப்பட்டிருக்கு. மேலும் வந்து இங்க பார்க்கும் பொழுது அவர் நண்பராகும் யமராஜன் இல்லையா? எல்லாதுவாக நிகழ்ந்தார். யமராஜன் சூத்திரராக பிறக்கும்படி மாண்டூக முனி வந்து சாபம் கொடுத்தார். அதன் அடிப்படையில தான் அவர் வந்து அதாவது சூத்திரனாக பிறக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை வந்து அவர் கண்டார். பகவான் நித்திய தொண்டர் என்ற முறையில் அவர் உன்னதமான பக்தி தொண்டில் ஈடுபட்டு ஒரு புண்ணிய புருஷராக வாழ்ந்தார். யாரு ஆக்சுவலி இந்த இடத்துல யாரை பத்தி சொல்றாங்க? ஆக்சுவலி விதுரர் விதுரரை பத்தி சொல்றாங்க இல்லையா? இட்ஸ் அ குளோரிபிகேஷன் ஆஃப் விதுரா. ஓகே, இவரது உபதேசத்தினால் திருதராஷ்டிரை போன்ற, ஏன்னா அவ்வளவு அடர்ந்த பௌதீகவாதி, அவ்வளவு அவரை வந்து அதாவது அவர் வந்து ஒரு நாராயண பௌதிகவாதியா இருந்தாலும் கூட அவர் அதுக்காக ஒரு கூடன்றத கூட சேர்த்திருக்காங்க. அந்த அளவுக்கு மாதாஜி அவரு இது அரசாட்சி எல்லாம் நல்லா தானே மனுஷன் செஞ்சாரு. திருதராஷ்டிரை போன்ற ஒரு, ஏன்னா அவர் அரசாட்சி பண்ணதை பத்தி யாரும் இங்க குறை சொல்லல மாதாஜி. ஆனா அவர் வந்து தன்னுடைய தம்பியினுடைய பிள்ளைகளை தன்னுடைய பிள்ளைகளாக அவர் காணாமல் தன்னுடைய தம்பியினுடைய பிள்ளைகளை பிரித்து பார்த்து அவர்கள் விட்டு கொடுத்துட்டு தன்னுடைய பிள்ளைகள் வந்து பண்ணணும்னா அது மிகப்பெரிய சுயநலம் மாதாஜி இல்லையா? சோ ஒரு அரசராகப்பட்டவர் வந்து பேத பாவத்தை பார்க்க கூடாது. அனைவருமே பிரஜைகள் தான். அந்த பாவத்தை அவர் வந்து கொண்டு வந்திருக்கணும். பெரிய கெட்ட பெரு. எனவே பகவானின் பக்தி தொண்டின் மூலமாக அவரது கமல பாதங்களை விதுரரால் எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்திருக்க முடிஞ்சது. 100% இல்லையா? சோ அது எப்பவுமே அவர் மனசுல வச்சிருந்தார். சோ மேலும் அதனால அதாவது இறைவனுடைய சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் நம்ம ஹிருதயத்துல நாம் இயங்கிக் கொண்டால் அனைத்துமே நமக்கு வந்து நன்மை பயக்கும். ஓகே, அனைத்துலயுமே நமக்கு வந்து நன்மைகள் ஏற்படும். சோ அந்த நன்மை என்பது என்ன? பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது, ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். ஓகே, அதுல வந்து நாம வந்து பக்குவம் அடையும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். பகவானும் அவரது அந்தரங்க சகாக்களும் பற்பல பிரபஞ்சங்களில் ஓய்வின்றி இல்லையா அவதரித்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ நம்ம இதுல பகவான் இல்லை, அதனால வந்து சோ வேறொரு கிரகத்துல பகவான் இந்த லீலைகளை எல்லாம் நிறுத்தி கொண்டிருப்பார். அதுவுமே வந்து பாண்டவர்கள் மாதிரி இருக்கக்கூடிய அவருடைய சகாக்கள், விதுரர் மாதிரி இருக்கக்கூடிய அவருடைய, அதாவது தேவர்கள்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய விதுரர், இதெல்லாமே வந்து நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஆனால் சகாக்கள் அவரது மிகச்சிறிய விண்ணப்பகுதிகள் என்பதால் அவற்றை மறந்து விடுகின்றனர் இல்லையா? நமக்கு அதாவது மறக்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய அதாவது வரப்பிரசாதம் என்று சொல்லலாம் இல்லையா? So we'll forget easily. ஓகே, திரௌபதி இப்போ பஞ்சபாண்டவர்கள் போயாச்சு, அடுத்து யாரு? விதுரரும் கிளம்பியாச்சு இல்லையா? அவருமே வந்து முடிஞ்சிடுது. இப்போ நெக்ஸ்ட் இருக்கிறது திரௌபதி இருக்கா, அடுத்து வந்து சுபத்ரை தாயார் இருக்காங்க, பரீட்சித் மகாராஜாக்கு திருமணம் செய்தாச்சு இல்லையா? பரீட்சித் மகாராஜாவுக்கு திருமணம் யாரை அவர் திருமணம் செய்து கொண்டார்? அவருடைய தாய்மாமனுடைய மகள். ஓகே, உத்தரா அவருடைய மகளை வந்து திருமணம் செய்து கொண்டார். ஓகே, பேர் எதுவும் ஞாபகம் டக்குன்னு வரல எனக்கு. சோ நாம் இங்கேதான் படிச்சோம், ஃபர்ஸ்ட் கேண்டோல இருக்கு. பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. சோ அவரே திருமணம் செய்து அவர் நல்லாட்சி.
ஐராவத்தின்னு போட்டிருக்கு மாதாஜி. ஐராவதியா? ஓகே, ஃபைன். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து திருமணம் செய்து ஆட்சி புரிந்தார். இவங்க எல்லாருமே ஓய்வு எடுத்தாச்சு. அவற்றையெல்லாம் பகவான் நினைவு கூறுகிறார். அதாவது பகவானுடைய அந்தரங்க சகாக்கள் பற்பல பிரபஞ்சங்களில் ஓய்வின்றி அவதரித்து கொண்டே இருக்கின்றனர். லீலைகள் எல்லாம் நடந்த வண்ணமே தான் இருக்கும். இங்க முடிஞ்சதுன்னா அடுத்து இன்னொரு ஆண்டு, அங்க முடிஞ்சா இன்னொன்னு, இப்படி வந்து இந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நடந்த வண்ணமே இருக்கும் இந்த பகவானுடைய லீலைகள் எல்லாமே. இன்னும் மேல இது நடந்துகிட்டே இருக்கா மாதாஜி ஒவ்வொரு இதுல? இல்ல நம்முடைய அண்டத்துல வந்து பகவானுடைய பூமண்டலத்துல வந்து பகவானுடைய அவதாரம் வந்து முடிந்தது. வேறொரு இடத்துல வந்து பகவான் இதே மாதிரி கேக்குறேன், வேற இதுல நடக்குமா அப்படின்னு கேக்குறேன். 100% நடந்துட்டே இருக்கும். ஓகே, இப்ப திரௌபதி பத்தியும் நம்ம எல்லாம் படிக்க போறோம். திரௌபதி பத ததாஜ்ஞாய பதீனாம் அனபேக்ஷதாம் வாசுதேவே பகவதி ஏகாந்தமதிர் ஆபதம். எஸ், வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டுமா? கொஞ்சம் தான். द्रौपदी च तथाज्ञाय पदीनाम् अनपेक्षतां वासुदेवे भगवதி காந்தமதிராபதம். திரௌபதி பாண்டவர்களின் மனைவி ச. மேலும் ததா அப்போது ஆங்காய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நன்கு அறிந்திருந்ததால் பதீனாம் கணவர்களின் அனபேக்ஷதாம் அவளை பற்றி கவலைப்படாத வாசுதேவ பகவான் வாசுதேவனிடம் பகவதி பரமபுருஷர் ஹி அதே போன்று ஏக அந்த பரிபூர்ணமாக மன ஒருமை ஆப பெற்றனர் தம் அவரை பகவானை. மொழிபெயர்ப்பு: திரௌபதியும் கூட தன் கணவன்மார்கள் தன்னை பற்றி கவலைப்படாமல் வீட்டை விட்டு வெளியேறுவதை கண்டாள். பகவான் வாசுதேவனை கிருஷ்ணரை அவள் நன்கு அறிவாள். கிருஷ்ணரின் சிந்தனையில் லயித்து போன்ற திரௌபதி மற்றும் சுபத்ரா ஆகிய இருவரும் அவர்களது கணவன்மார்கள் அடைந்த அதே பலன்களை அடைந்தனர். பொருளுரை: ஒரு விமானத்தை ஓட்டிச் செல்லும் வேளையில் மற்ற விமானங்களிடமும் ஒருவரால் கவனத்தை செலுத்த முடியாது. ஒவ்வொருவரும் அவரவர் விமானங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆபத்து நேரும் பொழுது ஒரு விமானத்தில் மற்றொரு விமானத்திற்கு உதவ முடியாது. அதே போலவே வாழ்வின் அந்திம கட்டத்தில் பரமபதத்தை அடைய வேண்டிய சமயத்தில் பிறருடைய உதவி இல்லாமல் ஒவ்வொருவரும் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் ஆகாயத்தில் பறப்பதற்கு முன் தரையில் இருக்கும் பொழுது உதவி அளிக்கப்படுகிறது. அதே போலவே ஆன்மீக குரு, தாய், தந்தை, உறவினர்கள் மற்றும் கணவன், பெற்றோர் போன்றோர் ஒருவர் உயிர் வாழும் காலத்தில் அவருக்கு எல்லா உதவிகளையும் செய்ய முடியும். ஆனால் கடலை கடக்கும் பொழுது ஏற்கனவே பெற்ற உபதேசங்களை பயன்படுத்தி கொண்டு தன்னைத்தானே ஒருவர் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். திரௌபதிக்கு 5 கணவன்மார்கள் இருந்தனர். அவர்களில் ஒருவர் கூட அவளை வரும்படி அழைக்கவில்லை. தன் கணவன்மார்களுக்காக காத்திராமல் திரௌபதி தன்னைத்தானே கவனித்துக் கொள்ள வேண்டியதாயிற்று. மேலும் அவளுக்கு ஏற்கனவே பயிற்சி அளிக்கப்பட்டு இருந்ததால் பகவான் வாசுதேவனின் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் உடனே தன் மனதை நிலைக்கச் செய்தாள். அந்த மனைவிகளும் கூட தங்கள் கணவன்மார்கள் அடைந்த அதே பலனை அதே வகையில் பெற்றனர். சுபத்ராவின் பெயர் இங்கு குறிப்பிடவில்லை என்றாலும் திரௌபதியுடன் அவளும் அதே பலனை பெற்றாள் என்றும் அவர்களில் ஒருவரும் உடலை விட வேண்டியிருக்கவில்லை என்றும் ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் குறிப்பிடுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப திரௌபதி மற்றும் வந்து சுபத்திரை அவர்கள் இருவரும் அடைந்த அதாவது நிலை, இறுதி நிலையை பற்றி சொல்றாங்க. சோ இங்கே அதாவது ஒரு அழகான ஒரு ஓமை கொடுத்துருக்காங்க. இப்ப நாம ஒரு ஃபிளைட்டு நம்ம ஏறுறோம்னாக்கா நம்ம மட்டும்தான் இண்டிவிஜுவலா ஏறுறோம் இல்லையா? ஸோ நம்முடைய டெஸ்டினேஷன் ஒருவேளை அந்த ஃபிளைட்டு மேல இருந்து கீழே விழுந்துட்டான் ஃபார் எக்ஸாம்பிள் இல்லையா, நமக்கு ஒரு சேஃப் போட் எல்லாம் கூட கொடுக்குறாங்க இல்லையா, அந்த சமயத்துல வந்து நம்ம சகாக்கள் தான் நம்மளை காப்பாத்துவாங்க நம்ம நினைக்க முடியாது இல்லையா. ஒரு நீர் இருக்கக்கூடிய நிலையில நம்ம விழுந்தோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்லி என்ன ஆகும், நீச்சல் தெரிஞ்சா மட்டும்தான் அந்த சேஃப் போட் அது என்ன சொல்லுவாங்க கட்டுவாங்க இல்லையா, அதை வச்சுட்டு அந்த ஆக்சிஜனை வந்து குடிச்சிக்கிட்டு வந்து நாம வெளியில வந்து சேரணும் நீச்சலோட தேர்ந்து. ஸோ அந்த சமயத்துல மற்றவங்க எல்லாரும் நம்மளை வந்து காப்பாத்துவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. நீச்சல் தெரிந்தவன் அதாவது அழகா வந்து வந்துடுறான். நீச்சல் தெரியாதவங்க அதுலயே வந்து மூழ்கி மரணத்தை வந்து ஸ்வீகரிக்க வேண்டியதுதான். இதுதான் இயற்கை இல்லையா. அது போல திரௌபதியும் தன் 5 கணவர்மார்களுமே எதையுமே சொல்லாம கிளம்பி போயிட்டாங்க இல்லையா. அவர்களுடைய அவங்களுடைய இதுக்காக காத்து இல்லாம திரௌபதியும் என்ன பண்றா,
தன்னை தானே கவனித்துக் கொள்ள வேண்டியதாற்று. அதுதான் இறுதி கட்டம். ஒவ்வொருத்தருடைய இறுதி கட்டம் இதுதான். நாம தான் அந்த சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஓகே. ஸோ அதனால நமக்காக யாருமே ஃபேஸ் பண்ண மாட்டாங்க, நம்ம கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் இருப்பார். யாரு? எப்பொழுதுமே வந்து அந்த பரம்பொருள் நம்ம இருதயத்தில். ஓகே. பகவான் வாசுதேவனின் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் உடனே தன் மனதை நிலைக்க செய்தார். சோ சுபத்ரையும் அவ்வாறே செய்ததாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. இருவரும் ஒரே பலனை அதே உடலை கொண்டு அவர்கள் வந்து பெற்றனர் என்று சில விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகரார் சொல்றதா இந்த இடத்துல மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. யஹ ஸ்ரத்தையைத பகவத் பிரியானாம் பாண்டோஹ சூதானாம் இதி சம்பிராயணாம் ஸ்ருணோதி அலம் சஸ்வத்யயனம் அப்பவித்ரம் லப்த்வா ஹரோ பக்திம் உபைதி சித்திம். எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாண்டு புத்திரர்கள் வாழ்வின் இறுதி நோக்கமான பரமபதத்தை நோக்கி புறப்பட்ட விஷயம் சர்வ மங்களகரமானதும் பரிசுத்தமானதுமாகும். எனவே இக்கதையை பற்றி சிரத்தையுடன் கேட்பவர் யாராயினும் அவர் வாழ்வின் மிக உயர்ந்த பூர்ணத்துவமான பகவானின் பக்தி தொண்டை அடைவது நிச்சயம். பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதம் பரமபுருஷரையும் பாண்டவர்களையும் போன்ற பக்தர்களையும் பற்றி வரலாறு ஆகும். பரமபுருஷரையும் பக்தர்களையும் பற்றிய வரலாறு பூர்ணமானதாகும். எனவே பக்தி சிரத்தையுடன் இதை கேட்பதென்பது பகவானுடன் அவரது நித்திய சகாக்களுடன் சகவாசம் கொள்ளுதல் என்பதாகும். ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்கும் முறையினால் பரமபதத்தை அடைவதெனும் வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவத்தை ஒருவரால் பெற முடியும். இது சந்தேகமில்லை. ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டத்தின் பாண்டவரின் துறவு என்ற தலைப்பை கொண்ட 15ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதா. வாழ்வோம். அதாவது பலஸ்ருதி இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு எப்பவுமே நாம பகவானுடைய புகழாரங்கள், அவருடைய செயல்கள், லீலைகள் இல்லையா, இதெல்லாம் அவருடைய பக்தர்களுடைய செயல்களையுமே நாம கேட்கும் பொழுது நாம மிக உயர்ந்த பூர்ணத்துவமான வாழ்க்கை என்பது நமக்கு கிடைக்க பெறுகிறது. எனவே இக்கதையை நாம பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் நாம கேட்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஏதோ ஒன்று மைண்ட் டைவர்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் நாம கண்டிப்பா கேட்கக்கூடாது. முழு மனதை வந்து இந்த கேட்கக்கூடிய அந்த செயல்ல வந்து நாம ஈடுபடுத்தணும். ஸோ அவ்வாறு நாம் ஈடுபடப்பட்டால் நாமளும் வந்து நற்கதியை இறைவனை திருவடிகள் அடையக்கூடிய அந்த சாத்தியம் என்பது நமக்கு கிடைக்கும் இல்லையா. ஸ்ரீமத் பாகவதம் பரமபுருஷரையும் பாண்டவர்களையும் போன்ற அவரது பக்தர்களையும் பற்றிய வரலாறு தான் இல்லையா பாகவதம். பரமபுருஷரையும் அவரது பக்தர்களை பற்றி வரலாறு பரிபூர்ணமானதாம். அப்படின்னா இட் இஸ் அப்சல்யூட். ஓகே. முழுமையானது. எனவே பக்தி ஸ்ரத்தையுடன் இதை பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் கேட்பது என்பது பகவானுடன் அவர் நித்தியமான சம்பந்தத்தை அவர் வந்து அதாவது நித்திய சகாக்களுடன் சகவாசம் கொள்ளுதல் என்பதாகும் இல்லையா. நாம எப்படி நம்ம இந்த பக்தி தொண்டோடு நம்ம வந்து செயல்படுறோமோ அப்போ இட் இஸ் ஆஸ் குட் ஆஸ் நம்ம என்னது இந்த சம்பந்த கியான் வந்து செயல்படுதுன்னு அர்த்தம். ஸ்ரீபாத் தான் நம்ம இப்ப வாசிக்கிறோம்ல, இட் இஸ் ஆல்சோ சம்பந்தா அவங்க. ஓகே. ஸோ நம்ம குருவின் மூலியமா நம்ம வந்து இந்த புஸ்தகத்தை வாங்கி நம்ம படிக்கிறோம் இல்லையா. அதாவது பாகவதம் படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம், இது எல்லாமே இறைவனுக்கு சம்பந்தப்பட்டது. ஸோ அதையெல்லாம் நம்ம வாசிக்கிறதாலும் அதை சொல்ல கேட்பதாலும் வந்து நமக்கு அதாவது பலஸ்ருதி வந்து நமக்கு வந்து இறைவனுடைய பரமபதத்தை வந்து நாம் அடையறதுக்கான மார்க்கம் வந்து சுலபத்துல நமக்கு கிடைக்கப்பெறும். இதுல எந்த சந்தேகமே கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதோட பாண்டவர்களுடைய துறவு என்னும் தலைப்புல இருக்கக்கூடிய இந்த அத்தியாயம் வந்து நிறைவு பெறுகிறது. ஓகே. வாஞ்ச கல்பதருபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे. Love 15 chapters.